கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा माता जी ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा எப்படி இருக்காங்க உங்க பையன் மருமக? அவங்க அப்படியே தான் இருக்காங்க மாதாஜி. ஒரே வீட்டுல இருக்காங்களா இல்ல வேற வேற பிரிஞ்சு இருக்காங்க? தனித்தனியா தான் இருக்காங்க. அவங்க அவ அம்மாடு இவங்க. குழந்தைங்கள்லாம் இருக்கா மாதாஜி? ஆமா ஒரு வெறும் பையன் இருக்கிறான். ஒரு பையனா? ஆமா. பையன் அவ அம்மாட்ட தான் பிடிவாதம் பண்றா. அவங்க நாங்க கன்னியாகுமரி, அவங்க மதுரை. அங்கேயே இருக்கணும், அவங்க அம்மா அப்பாவோட இருக்கணும் அப்படிங்கிற. இவன் இங்க இருக்கணும் அப்படிங்கிறான். ஆனா இப்ப வேலை பாக்குறது 2 பேரும் மதுரை தான். ஒத்து வர மாட்டாங்கிற, பிடிவாதம் பிடிச்சு அப்படி அப்படி இழுத்துட்டே போகுது. நாங்க இருக்கிறது கன்னியாகுமரி மாதாஜி. கன்னியாகுமரி மாதாஜி கன்னியாகுமரியில ஆந்திரால இருந்து திருப்பதி தேவதானஸ்ல இருந்து ஒரு திருப்பதி கோயில் கட்டியிருக்காங்க இங்க. அதுல கூட்டம் அதிகம் இருக்காது. ஆனா இப்ப இந்த சீசன் கார்த்திகை மார்கழியும் தையும் கொஞ்சம் இருக்கும். மார்கழி ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் கூட்டம் இருக்காது. நல்ல சாமி தரிசனம் பார்க்கலாம். பாருங்க வாங்க. சரி சரி வரோம் மாதாஜி. இது நம்ம திருப்பதி அதே தேவஸ்தானத்துல இருந்துதான் அதே மாதிரிதான் இங்க ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. வட இந்தியா மக்கள் நிறைய வர்றாங்க. ஆனா ரொம்ப கூட்டம் இருக்காது. அப்படி கடந்து போயிட்டே இருப்பாங்க. நம்ம நின்னு ரொம்ப நேரம் நின்னு சாமி பார்க்கலாம். சரி சரி சரி. அதே வெங்கடாச்சலபதி, அதே பிரசாதம், அதே லட்டு அப்படி எல்லாம் இருக்கு. சனிக்கிழமை தோறும் நல்லா இருக்கும். நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் நமஸ்காரம் மாதாஜி. எங்க மத்த பேரெல்லாம் காணும், உங்க ஃப்ரெண்ட் எல்லாம் காணும். இனி இதுவே போடல மாதாஜி நீங்க? போடலையா? ஆஹா 15th இருக்கு. ஓ துர்கா மாதாஜி போட்டுருவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் மாதாஜி. நான் இப்ப போடுறேன். அவங்க துர்கா மாதாஜி தான் போடுவாங்க எப்பவுமே. அவங்க போட்டு நான் விட்டுட்டேன். நான் கவனிக்கல. நான் போடாம இருக்கிறது பார்க்கல. பாத்துருந்தேன்னா எனக்கு ஒரு டவுட்டே வந்தது. இப்ப கிளாஸ் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. அப்புறமா சரி பண்ணி பாப்போம்னுட்டு ட்ரை பண்ண ஜாயின் ஆயிடுச்சு. சந்தேகமே படாதீங்க. 18 நாள் கிளாஸ் முடிச்சுதான் விடுவோம். ஓகே ஓகே மாதாஜி. எனக்காக என் ஃபேமிலிக்காக கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கிடணும் மாதாஜி. கண்டிப்பா மாதாஜி. எனக்கு தீக்கிறதுக்கு யாருமே இல்லை. பகவான்கிட்ட தான் கேட்டுட்டே இருக்கிறேன். பகவான் தான் மாதாஜி நமக்கெல்லாம் வழி கொடுக்கணும். ஆமா மாதாஜி. இருந்தாலும் பகவானும் ரொம்ப சோதிக்கிறாரு, ரொம்ப இழுக்கிறாரு. அவர்கிட்ட போக முடியல. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுவது அதை நினைச்சிட்டு மனம் உருகி வேண்டிட்டு சொல்லுங்க. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. हरे कृष्णा। हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. இப்பதான் பரமேஸ்வரி மாதாஜி சொன்னாங்க, குரூப்ல போடலன்னு. போட்டுட்டேன் மாதாஜி. இப்ப யாத்ரா போற டீட்டெயில்ஸும் போட்டிருக்கிறேன். யாருக்காவது விருப்பம் இருந்ததுன்னா எல்லாருமே கலந்துக்கலாம். நியூ டிவோட்டியர்ஸ் இருக்கவங்களும் அந்த டீட்டெயில்ஸுமே குரூப்ல போட்டுட்டேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபு. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இந்த 3 மணி செஷனுக்கு வந்திருக்கவங்க எல்லாரையும் இஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது சாப்டர் 16 தெய்வாசுர சம்பத் விபாக யோகா. அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உயிர்வாழிகள் எல்லாருக்கும் நல்ல குணங்கள்னு கொஞ்சம் இருக்கும், தீய குணங்கள்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதுதான் இங்க வந்து சொல்ல போறார் பகவான். நல்ல குணங்கள் இருக்கிறது தெய்வீக குணங்கள். அது இந்த தீய குணங்கள் இருக்கிறது அசுர குணங்கள். இந்த 2 குணங்களும் எப்படி இருக்குது, தெய்வீக மற்றும் அரக்க இயல்புகள் எப்படி இருக்குது மனிதர்கள்ட்ட, அதுல இருந்து நம்ம அதனால விளையக்கூடிய பலன்கள் என்ன, அதுல இருந்து வெளிவரக்கூடிய நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாம இந்த சாப்டர் மூலமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் போல அதுக்கு முன்னாடி இதுதான் வந்திருக்கு. நேத்தி நம்ம பார்த்ததுல என்ன பார்த்தோம், 15 சாப்டர்ல புருஷோத்தம யோகம். அதுல என்ன பார்த்தோம், 1ல இருந்து 5 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல ஒரு அரச மரம் நமக்கு காட்டப்பட்டிருந்தது. அந்த அரச மரத்துல மேல் நோக்கிய வேர்களும் கீழ் நோக்கிய கிளைகள் இலைகள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீக லோகத்தோடைய பிரதிபிம்பம் தான் இந்த ஆலமரம். இங்க இருக்கக்கூடிய பௌதீக உலகம் எப்படிப்பட்டதுன்னா ஆன்மீக உலகத்தோடைய பிரதிபிம்பம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நாமெல்லாம் என்னென்ன விஷயம், மூவகை துன்பங்கள்ல நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்னென்ன மூவகை துன்பங்கள், ஆதி ஆத்மிகா, ஆதி தெய்வீக, ஆதி பௌதிக அப்படின்னு அந்த 3 விதமான துன்பங்கள்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த 3 குணங்கள் மூலமா நம்ம கட்டுண்ட நிலையில இருக்கிறோம். அப்படிப்பட்ட நாம இந்த உலகத்தை விட்டுட்டு அந்த ஆன்மீக உலகத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, பற்றின்மை அப்படிங்கிற கோடாலியை கொண்டு அதை வெட்டி சாய்க்கணும். இந்த அரச மரத்தை, அதாவது இந்த பௌதீக உலகத்துல இருந்து நம்ம விடுதலை அடையறதுக்கு பற்றின்மையை நாம வளர்த்துக்கணும். இந்த உலகத்து மேல இருக்கக்கூடிய பற்றை விட்டுட்டு பகவான் மேல பற்றை திருப்பணும். அடுத்தது அவர்கிட்ட சரணடையணும். அந்த மாதிரி பகவான் கிட்ட நம்ம சரணடைகிறது மூலமா இந்த பௌதீக உலகத்தை விட்டுட்டு நாம எங்க போகலாம், ஆன்மீக உலகத்துக்கு போகலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். 6ல இருந்து 11 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல என்ன பார்த்தோம், ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்லுதல். அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு நாம போகணும்னா நாம என்னென்ன செய்யணும், அதுக்கான விஷயங்கள் என்ன, ஞான கண்களை கொண்டு நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம நேத்தி பார்த்தோம். 12ல இருந்து 15 வரையிலும் பகவான் கிருஷ்ணர் நம்ம எந்தெந்த விதமா நமக்கு காப்பாளராக இருக்கிறார், பராமரிப்பவராக இருக்கின்றார்
நமக்கு வந்து சூரியனாக ஒளியை கொடுக்கின்றார், சந்திரனாக காய்கறிகளுக்கு வாழ்வு ரசத்தை கொடுக்கின்றார். அப்புறம் வந்து என்ன செய்யறாரு, எல்லார் மனசுலயும் பரமாத்மாவா இருந்துட்டு நம்மள வழி நடத்துறாரு. அப்புறம் நம்ம சாப்பிடுற உணவு 4 வகையான உணவுகளையும் செரிக்கிறதுக்கு அவர் நம்மளுடைய குடல்ல வந்து என்னவா இருக்கிறாரு, அக்னி நெருப்பா இருக்கிறாரு. நம்ம பிராணவாயு சுவாசிக்கிறதுக்கு தேவையான அந்த மூச்சா பிராணமயா கோஷாவா அவர் இருக்கிறாரு. அப்புறம் வேதங்கள் எல்லாம் நமக்கு தொகுத்து கொடுத்து அந்த வேதங்களின் மூலமாக நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற வழிமுறைகளை அதுல வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. இப்படி இந்த பௌதிக உலகத்தை நமக்காக படைச்சு அதுல நம்ம எப்படியெல்லாம் கஷ்டப்படாம வாழறதுக்கான வகைகள் எல்லாம் அவர் வந்து செஞ்சு கொடுத்து நமக்கு வந்து நம்ம இதயத்திலையுமே குடிகொண்டு நமக்கு வந்து நல்ல ஒரு காப்பாளராக இருக்கிறத படித்தோம். அடுத்தது 16லேருந்து 20 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல வேதாந்தங்களும் வேதங்களின் சுருக்கமும் பார்த்தோம். வேதங்கள்லாம் என்ன சொல்லுது, இந்த ரகசியமான இந்த ஞானத்தை வந்து யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன செய்யலாம், இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சக்கர சுழற்சியில வந்து மாட்டிக்காம இறைவனுடைய அடியை போய் சேரலாம் அப்படிங்கறதெல்லாம் தான் வேதங்களோட சுருக்கமா சொல்லப்பட்டிருக்கு. அதையும் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மியூட் போட்டுங்க சுமதி மாதாஜி. அடுத்தது நாம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 16. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 16ல நம்ம என்ன பார்க்க போறோம், தெய்வாசுர சம்பத் விவாக யோகா. இந்த யோகம் இதை பற்றிய யோகம் என்ன சொல்லுது அப்படின்னா 16.1லேருந்து 6 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல தேவ மற்றும் அசுர சுபாவங்கள், தேவ இயல்புகள் எப்படிப்பட்டதா இருக்கும், அசுர இயல்புகள் எப்படிப்பட்டதா இருக்கும், நாம வந்து எந்த சுபாவத்துல நாம வாழறோம், நாமளே ரியலைஸ் பண்ணிக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் இதுல கொடுத்துருக்காங்க. இதை படிக்கிறதுனால நாமகிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் நம்ம அசுர குணங்கள் நம்மள்கிட்ட இருந்தா கூட நம்ம என்ன செய்யலாம், அதுல இருந்து வெளிவந்து தெய்வீக இயல்பை நம்மள்கிட்ட வளர்த்துக்க முடியும். இதெல்லாம் அதுக்காக தான் நமக்கு வந்து இதெல்லாம் படிக்கிறோம். அடுத்தது 7லேருந்து 18 வரையிலும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து அசுர குணங்களை மட்டுமே வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த குணங்கள்லாம் எவ்வளவு மோசமான குணங்கள், அதுல வந்து அதை யாரெல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமும் கொடுத்து காட்டியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து 19லேருந்து 24 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அசுர சுபாவங்களின் விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் அல்லது கீழ் நோக்கி செல்லுதல் ஆகிய தேர்வுகள். அந்த அசுர குணங்களோட விளைவு என்னமா இருக்கும், அதுல இருக்கக்கூடிய மக்கள் வந்து இறந்த பின்னாடி எங்க போவாங்க, அந்த குணத்துல இருந்து வெளியில தெய்வீக குணத்துக்கு வந்து மேல்நிலைக்கு வருவாங்களா அல்லது அதே நிலையில இருந்து கீழ் நோக்கி பாதாள உலகங்களுக்கு போவாங்களா, இதெல்லாம் சூஸ் பண்ணக்கூடிய இது யாருக்கிட்ட இருக்கு, கண்ட்ரோலிங் பவர் யாருக்கிட்ட இருக்கு, நம்ம கிட்டேயே தான் இருக்கு. அதெல்லாமும் வந்து நம்ம படிக்க போறோம். இப்ப அதுல வந்து நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி பகவான பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களுக்கு நம்ம எல்லாருடைய சார்பா வணக்கத்தை தெரிவிச்சுட்டு கிளாஸ்க்குள்ள ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे
पाश्चात्यादेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा डिवोटीஸ் யார் எனக்கு ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்க இன்னைக்கு? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வாசிக்கிட்டா மாதாஜி? பரமேஸ்வரி மாதாஜி வாசிக்கிறேன்னாங்க. நீங்க ஓகே நாளைக்கு மாதாஜி. வாசிக்கிறீங்களா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ओम श्री परमात्मने नमः। श्रीमद्भगवद्गीता अथ षोडशोऽध्यायः दैवासुर संपद विभागयोगः। श्री भगवानुवाच अभयं सत्त्वसंशुद्धे ज्ञानयोगव्यवस्थितिः तानन्तमस्य यज्ञस्य स्वाध्यायस्तप आर्जवम्। हरे कृष्णा। மாதாஜி என்ன இருக்கு மாதாஜி? 2, 3 வரையிலும். ओके ओके। अहिंसा सत्यमक्रोध त्यागशान्तिरवैषुनं दयापूदेषु बलोलुप्त्वं मात्वं श्रीरचापलम् तेजक्षमातृतिशौचम् अद्रोहो नादिमानिता भवन्ति सम्पदं दैवीम् अभिजातस्य भारत। हरे हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. இதுல 1, 2, 3 ஸ்லோகங்கள்ல பகவான் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தெய்வீக இயல்புகள், தெய்வீக குணங்கள் இருக்கக்கூடிய மனிதர்களை பத்தி யாரா நம்மகிட்ட இருக்கிறது நாமளே ஜட்ஜ் பண்ணிக்கலாம். இந்த குணங்கள் இதுல இருக்க குணங்கள் நம்மகிட்ட இருந்ததுன்னா நம்ம தெய்வ குணத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். என்னென்ன குணங்கள் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். அச்சமின்மை. அச்சமின்மை அப்படின்னா எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயந்துதான் ஆகணும். எல்லாத்துக்கும் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு எல்லாம் போகக்கூடாது. தவறான காரியங்கள் செய்யறதுக்கெல்லாம் நம்ம அச்சப்படணும். பொய் சொல்றதுக்கு நம்ம அச்சப்படணும். திருடுறதுக்கு அச்சப்படணும். அதை விட்டுட்டு நான் அதுல எல்லாம் நான் பயப்படவே மாட்டேன், பயப்படாம பொய் சொல்லுவேன் அப்படின்னு எல்லாம் இருக்கக்கூடாது. அச்சமின்மை அப்படிங்கிறதுனா எது அஞ்சுவது வேதமை, அஞ்சுவது அஞ்சாமை அறியாமை அப்படின்னு ஒரு திருக்குறள் கூட இருக்கு. அது எப்படின்னா நாம பயப்பட வேண்டியதுக்கு பயப்படணும், வேண்டாததுக்கெல்லாம் பயப்பட வேணாம். இது முக்கியமா யாருக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சன்னியாசி, ஒரு துறவிக்கு இது சொல்லப்பட்ட விஷயம். அவர் எங்க போயிருக்கிறாரு? காட்டுல போய். இந்த காலத்துல இல்ல, முன்ன காலத்துல எல்லாம் துறவிகள்லாம் காட்டுல போய் தான் தவம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இப்ப காட்டுல விலங்குகளே இல்லாம அழிஞ்சிட்டு வருது. ஆனா அப்ப நிறைய காட்டு விலங்குகள் இருக்கும். அந்த விலங்குகள்லாம் என்ன செய்யும்? துன்பப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காட்டுக்கு போய் தவம் செய்யறவங்களுக்கு அந்த விலங்குகளால துன்பம் ஏற்பட வழி இருக்கு. அப்படிப்பட்ட நிலையில அவங்க அந்த தவம் புரிய போறவங்க என்ன செய்வாங்க? அஞ்ச மாட்டாங்க. வீட்டை திறந்துட்டு போயிட்டாங்கன்னா இந்த மிருகங்களுக்கு எல்லாம் பயப்படவே மாட்டாங்க. அவங்க போய் பகவான் தான் கதி, நமக்கு இறைவன் துணை இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி உணர்வோட அவங்க போய் அங்க தவம் புரிய போவாங்க. அந்த மாதிரி போகக்கூடிய தன்மை அதுதான் அச்சமின்மைன்னு அங்க அவங்களுக்காக கொடுத்துருக்கு. அவங்க போய் பயந்துகிட்டு இருந்தாங்கன்னா அங்க போய் துறவரத்தை செய்ய முடியாது சரிவர. அந்த அச்சமின்மை அப்படிங்கிறது கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கணும். அடுத்தது தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். தூய்மைப்படுத்துதல் நிலைன்னா அவங்களுடைய துறவரத்துல இருக்கிறவங்க முக்கியமா என்ன செய்யணும்? பணம் வச்சிருக்கிற செல்வந்தர்கள்ட்டையோ பெண்கள் பக்கமோ திரும்பி கூட பார்க்க கூடாது. அந்த மாதிரி பார்த்தாங்கன்னா அப்போ அவங்களோட தூய்மை கலங்கப்பட்டு போயிடும். அதனால
அவங்க வந்து பெண்கள் சகவாசமே இல்லாம இருக்கக்கூடிய நிலையில இருக்கணும். அதுதான் முக்கியமா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவங்க வந்து என்ன செய்வாங்க, இப்ப நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து தன்னுடைய சீடர்கள்ல ஒரு சீடர் சோட்டா ஹரிதாஸ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் என்ன பண்ணாரு, அந்த சைத்தன்ய மகாபிரபுவை தரிசனம் பண்றதுக்காக நிறைய பக்தர்கள்லாம் வருவாங்க. அதுல ஒரு பெண் பக்தரும் வந்துகிட்டு இருக்கும்போது அந்த பெண் பக்தரை இவர் வந்து தவறான கண்ணோட்டத்துல பார்த்தாரு. பார்த்ததை வந்து இவர் சைத்தன்ய மகாபிரபு புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டோன்னா அவரை வந்து இந்த சீடர்கள் குழுவுல இருந்து நீக்கிறாரு. வேண்டாம், அவரை போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து தன்னோட சீடன் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. அவர் போய் தன்னுடைய நிலையை வந்து தப்புன்னு உணர்றாரு. மற்ற சீடர்கள்லாமும் அவருக்காக பிரபு கிட்ட வந்து சிபாரிசு பண்றாங்க, அவரை பாவம் விட்டுடுங்க, தெரியாம பண்ணிட்டாருன்னு. அது ஆனா சைத்தன்ய மகாபிரபு ஒத்துக்கவே இல்லை. கடைசி மட்டும் ஒத்துக்கவே இல்லையா. நீங்க வந்து நம்ம துறவர் வந்து பகவானுக்காக நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிச்ச பிற்பாடு இந்த பௌதீக இன்பங்கள்ல நம்ம வந்து நாட்டம் கொண்டிருந்தோம்னா அது வந்து நிச்சயமா வந்து நல்ல மேல்நிலைக்கு நம்மளை கொண்டு போகாது. அவரு போனது சரிதான், விட்டுடுங்க அவரை, நான் இனிமே சேர்த்துக்க மாட்டேன்னு அவர் சொல்லிடுறாரு. அதனால அவர் என்ன பண்றாரு, மனம் வருத்தப்பட்டு சூசைட் பண்ணிக்கிறாராம் அந்த சோட்டா ஹரிதாஸ். அதையும் வந்து இந்த பக்தர்கள்லாம் சொல்றாங்க இவர்கிட்ட. அப்ப சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாரு, அதுக்கு வந்து அவர் கலங்கலை. அவர் இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்டா அது அவர் செஞ்ச தப்புக்கான தண்டனைன்னு சொல்லிடுறாராம். அந்த அளவுக்கு ஒரு சந்நியாசம்ல இருக்கிறவங்க பெண்கள் மேல நாட்டமே வைக்கக்கூடாது, அந்த பக்கமே திரும்பி கூட பார்க்காம இருக்கணும். அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறது தான் வந்து தூய்மையான நிலை. அதுதான் வந்து தனது நிலையை தூய்மைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். அது என்ன அப்படின்னா, நம்ம இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், பகவான் பற்றிய விஷயங்கள் எல்லாம் நிறைய படிக்கிறோம். நம்மளுடைய உடல் வேற, ஆன்மா வேற. நம்மளுடைய ஆன்மாவுடைய நோக்கம் என்ன, இந்த உடல் எதுக்காக நமக்கு கொடுத்துருக்கு, இது எல்லாமே நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. இந்த மாதிரி விஷயங்களையும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு தாங்களே வந்து இல்லை யாராவது குரு மூலமாக அவங்க அந்த ஞானத்தை வளர்த்து கொள்ளணும். அடுத்தது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து பிரம்மச்சாரிகள் பிளஸ் துறவி 2 பேருக்குமே உள்ளது. அது தானம். தானம்ங்கிறது வந்து யாரால கொடுக்க முடியும் தானம், ஒரு கிரகஸ்தனால தான் கொடுக்க முடியும் தானத்தை. சாதாரணமா ஏன்னா அவங்க தான் குடும்பத்தோட இருக்கிறாங்க, பணம் அவங்க ஏதாவது ஒரு தொழிலில் இருப்பாங்க, இல்லை ஒரு வேலையில இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வருமானம்ங்கிறது அங்க ஒண்ணு இருக்கும். அந்த வருமானம் இருக்கிறதுனால அவங்களால மட்டும்தான் தானம் கொடுக்க நிலையில இருப்பாங்க. ஒண்ணு அரசற்ற இருக்கும் பணம். இதெல்லாம் வந்து முன்ன காலத்துல வர்ணாசிரம தர்மங்கள்ல நடக்கப்பட்ட காலத்துல சொல்லப்பட்டது. அதை தான் வந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்பெல்லாம் வந்து பிராமணர்களுக்கு வந்து என்ன இருக்குன்னா, அவங்க வேதங்களை படிப்பாங்க, அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இதை தவிர அவங்களுக்கு வேற தொழில் கிடையாது. அப்போ அவங்களுக்கு வருமானமே கிடையாது. அது மாதிரி இருப்பாங்க. சூத்திரர்களும் வந்து பெரிய மற்ற இனத்தவர்கள் சொல்லக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப யாருகிட்ட அந்த பண வசதி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து சத்திரியர்கள்ட்ட இருக்கும், இல்லைன்னா வைசியர்கள்ட்ட இருக்கும். அது மாதிரி இருக்கும்போது இங்க வந்து கிரகஸ்தன், ஒவ்வொரு கிரகஸ்தனும் தானம் கொடுக்கணும். யாருக்கு, அந்தணர்களுக்கு தானம் கொடுக்கணும், நல்ல காரியங்களுக்கு தானம் கொடுக்கணும். அந்த மாதிரி விஷயங்களை அவங்க தான் செய்யணும். தன்னோட வருமானத்துல ஒரு பகுதியை தானமா கொடுக்கணும். அடுத்தது சுய கட்டுப்பாடு. அவங்க எப்படி இருக்கணும், ஒரு கிரகஸ்தனா இருக்கிறவன் தன்னோட உடல் மனசு எல்லாத்தையும் கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும். எப்படின்னா, தனக்குன்னு ஒரு மனைவி இருந்தாங்கன்னா அந்த மனைவியோட மட்டுமே வந்து என்ன பண்ணணும், உறவு வச்சுக்கணும். அதை விட்டுட்டு வேற பெண்களை வந்து கண்ணெடுத்து கூட பார்க்க கூடாது. இதுதான் வந்து சுய கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது யாகம் செய்தல். யாகம் செய்தலும் கிரகஸ்தனுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருக்கிற பொருள் வசதியை கொண்டு அவங்க வந்து யாகங்கள் எல்லாம் செய்யறதுக்கு உதவி பண்ணணும். இந்த மாதிரி அவங்களுடைய கடமையா இங்க சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து பிராமணர்கள், வேதங்களை கற்றல் அப்படிங்கிறது பிராமணர்கள். பிரம்மச்சாரி அப்படி கூட வச்சுக்கலாம், பிரம்மச்சாரிகளுக்கு சொல்லப்பட்டது. அவங்க என்ன செய்வாங்க, 25 வயசு வரையிலும் பிரம்மச்சரியம், அடுத்த 25 வயசு கிரகஸ்தன், 50 வயசுக்குல இருந்து 75 வயசு வரையிலும் வானப்பிரஸ்தம், 75ல இருந்து 100, ஒரு மனிதனுக்கு ஆயுள் 100ன்னா அந்த 100வது வயசு வரையிலும் சந்நியாசம். இப்படிதான் வந்து நம்ம வேதங்கள்ல ஒரு குறிப்பா வந்து தொகுத்து கொடுத்துருக்குறாங்க, எந்தெந்த வயசுல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது. அப்படி பாத்தீங்கன்னா ஒரு 25 வயசு வரையிலும் உள்ளக்கூடிய அந்த பிரம்மச்சரிய நிலையில தான் அவங்க வந்து நிறைய வேதங்களை வந்து கத்துக்கலாம் முடியும்.
திருமணம் ஆயிட்டுன்னா குடும்பத்தை பார்க்க தான் சரியா இருக்கும். அதனால அந்த நிலையில அவங்க வந்து வேதங்கள் எல்லாம் நல்லா படிச்சு மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ற அளவுக்கு அவங்க கற்றுக்கொள்ளணும். அடுத்தது தவம். அவங்களுடைய வாழ்க்கையும் அப்படிதான். தவம் போல ஒரு வந்து இது எளிமையா வாழறதுக்கான தவ வாழ்க்கை. நம்ம வந்து பின்னாடி அடுத்த சாப்டர்ல படிப்போம். உடல் தவம் இது 18 சாப்டர்னு நினைக்கிறேன். மனத்தவம், வாக்கு தவம், உடல் தவம்னு 3 விதமான தவங்கள் இருக்குது. அந்த மாதிரி தவங்கள் எல்லாம் வந்து அவங்க மேற்கொள்ளணும். அடுத்தது எளிமை. எவ்வளவுதான் வசதி இருந்தாலுமே கூட ஒரு எளிமையான வாழ்க்கையை வந்து வாழ கத்துக்கணும். அது வந்து நம்மளை வந்து எந்த விதத்திலயும் வந்து என்ன செய்யாது, தொந்தரவு கொடுக்காது. மன கஷ்டமோ தூக்கமின்மையோ அது எல்லாமே இல்லாம ஒரு எளிமையான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம்னா நல்ல விதமான ஒரு வாழ்க்கையை கொண்டு போக முடியும். அடுத்தது அஹிம்சை. அஹிம்சை அப்படின்னா எந்த ஒரு உயிரினங்களுக்கும் நம்ம துன்பப்படுத்தக்கூடாது, யாருடைய மனசையும் நோகடிக்க கூடாது. இது எல்லா வர்ணத்தாருக்குமே வந்து இதெல்லாம் கடைபிடிக்க வேண்டியது. அடுத்தது வாய்மை. வாய்மை அப்படின்னாலே நம்ம யுதிஷ்ட மகாராஜா எப்படி இருந்தாரு, பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடைசி வரையிலும் அவர் வந்து வாழ்ந்தாரு. அதனாலதான் அவர் கடைசியில வந்து துரோணாச்சாரியருக்கு எதுக்க வந்து அஸ்வத்தாமன்கிற யானை இறந்ததுன்னு சொல்லும் போது இந்த யானைங்கிற வார்த்தையை கேட்க விடாம இவங்க எல்லாம் முறை சொல்லியிருப்பாங்க. அவர் அஸ்வத்தாமன் இறந்தாருங்கிற வார்த்தையை கேட்டுட்டு என்ன பண்றாரு துரோணர், தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாம் கீழே விட்டுறாரு. ஏன்னா யுதிஷ்டர் வாயால பொய் வராது அப்படிங்கிறத அவர் உணர்ந்ததுனாலதான் அவர் வந்து என்ன பண்றாரு, ஆயுதங்களை கைவிடுறாரு. அவரை வந்து ஈஸியா வந்து இவங்க கொண்டுடுறாங்க. அந்த மாதிரி வாய்மை அப்படின்னா அந்த மாதிரி இருக்கணும். ஹரிச்சந்திரன் கதை கூட நம்ம எல்லாருக்கும் தெரியும். வாய்மையால அவன் என்ன பண்றான், ஒரு பெரிய மகாராஜாவா இருந்து சுடுகாட்டுல போய் அவன் வந்து பிணங்களை எரிக்கக்கூடிய நிலைக்கு போயும் கூட அவன் வந்து வாய்மையை விடவே இல்லை. அந்த மாதிரி வந்து வாய்மை வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் தெய்வீக குணங்கள் அப்படின்னு. கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. யாருக்கு கோபம் வரும் முதல்ல? ஆசை. ஆசை யாராருக்கிட்ட இருக்கோ அந்த ஆசை வந்து நிறைவேறாத பட்சத்துல இல்ல ஒரு எதிர்பார்ப்பு, யாருக்கிட்டையாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாத சமயத்துலதான் அவங்களுக்கு வந்து கோபம் அப்படிங்கறது வரும். அந்த மாதிரி அந்த ஆசையையோ எதிர்பார்ப்பையோ வச்சுக்காம இருக்கிறவங்கள்ட்ட என்ன இருக்காது, கோபம் அப்படிங்கிற தன்மையே இருக்காது. இது வந்து எல்லா 4 வகை வர்ணத்துக்கும் தான் சொல்லப்பட்டது இதெல்லாம். அடுத்தது துறவு. துறவு அப்படின்னா நம்ம வீட்டுல இப்ப குடும்பத்துல இருந்துகிட்டே நாம வந்து தவ வாழ்க்கையை மேற்கொள்ளலாம். இப்ப 50 வயசுக்கு மேல வானப்பிரஸ்தம் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க, 50 வயசுக்கு மேல குடும்பத்துல வந்து அதிகமா பற்று வச்சுக்க மாட்டாங்க. குடும்பத்தோட தான் வாழ்வாங்க. அதே சமயம் பற்று இல்லாம ஒட்டாம வாழ்வாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கை வந்து துறவு வாழ்க்கை. அது மாதிரி ஒன்று நல்ல குணங்கள். அடுத்தது சாந்தி. அந்த மாதிரி இந்த மாதிரி குணங்கள் இருக்கிறவங்கள்ட்ட ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன இருக்கும், அந்த சாந்தம் அப்படிங்கிற அந்த குணம் தானாவே வந்துடும். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. யாரையும் நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம கிட்ட இருக்க குறைய நம்ம முதல்ல கவனிக்கணும். நம்ம என்னன்னா தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுனாலே நாம அடுத்தவங்க இருக்க குறைய சொல்ல மாட்டோம். நம்ம முதல்ல இருக்க அழுக்க நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும் இல்லையோ அப்ப அடுத்தவங்கள இருக்க அழுக்க வந்து நம்ம சொல்லக்கூடாது. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஒருத்தவங்களை பாராட்டலாம், ஆனா அவங்கள்ட்ட வந்து சதா நக்கீரர் சொன்னார்ல வந்து நான் வந்து குற்றம் குற்றம் குற்றமே அப்படின்னு. அந்த மாதிரி அடுத்தவங்க மேல குற்றம் காண்றதுல வந்து விருப்பம் இல்லாம இருக்கக்கூடிய தன்மை. அடுத்தது எல்லா உயிர்களின் மீதும் கருணை. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்கள் மீதையும் நம்ம வந்து எப்படி இருக்கணும், ஒரு இரக்க நிலையில இருக்கணும். ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாங்க, ஒரு மிருகம் கஷ்டப்பட்டது அப்படின்னா கூட நம்ம வந்து என்ன செய்யணும், நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணணும். ஏன் அப்படின்னா அந்த எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும் அந்த உயிரினத்துக்குள்ள என்ன இருக்குது, ஒரு ஆத்மா இருக்குது. அந்த ஆத்மாவோட கூடவே பரமாத்மாவும் இருக்குது. அப்ப வந்து நாம அந்த உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா பரமாத்மாவா தான் நோக்கணும். அந்த உருவத்தை நம்ம பார்க்க கூடாது. அது எந்த உயிரினமா இருந்தாலும் சரி, அது நம்ம மனிதர்களா இருக்கலாம், பறவையா இருக்கலாம், விலங்கா இருக்கலாம். நமக்கு தெரியும். சிபி சக்கரவர்த்தி கதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ராஜா என்ன பண்ணாரு, அவர்கிட்ட வந்து அவரோட மடியில வந்து ஒரு புறா வந்து தஞ்சம் அடைஞ்சுது. அந்த புறா வந்து துரத்திக்கிட்டே வந்து என்ன வந்தது, கழுகு வந்தது. அந்த கழுகு வந்து அந்த புறாவை சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சு அதை துரத்திக்கிட்டு வந்தது. அந்த புறா என்ன பண்ணுச்சு, அதுக்கு மேல பறக்க முடியலங்கும் போது
சிபி சக்கரவர்த்தியோட மடியில வந்து விழுது சோழராஜன். அந்த ராஜா என்ன பண்ணாரு, என்ன கழுக வந்து நிறுத்துறாரு. என்ன உனக்கு வந்து புறாவோட மாமிசம் வேணும், அதுதானே நீ துரத்திட்டு வந்த, உனக்கு அந்த எடைக்கு எடை மாமிசம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொடையில இருந்து என்ன பண்ணாரு, அந்த சதை பகுதியை அறிஞ்சு அந்த கழுகுக்கு கொடுத்தாராம். புறாவுக்கு எடைக்கு எடை தன்னுடைய சதையை அறிஞ்சு. அப்பன்னா அவர்கிட்ட எவ்வளவு கருணை இருந்திருக்கும். அவர் ஒரு புறாவுக்காக தன்னுடைய உடலையே வந்து அறுத்து கொடுக்குற அளவுக்கு கருணை மிகுந்த அந்த கதையெல்லாம் நம்ம வந்து நம்ம பாரத நாட்டுல வந்து ரொம்ப சர்வசாதாரணமா இந்த மாதிரி குணங்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க மக்கள்லாம். அதெல்லாம் நம்ம எண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி கருணை இந்த காலத்துல யாருக்கும் இல்லைன்னாலும் நாம வளர்த்து கொள்ளணும். அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. ஃபர்ஸ்ட் வந்து ஆசைப்படலாம், தப்பு இல்லை. நம்ம வந்து எதுக்கெல்லாம் ஆசைப்படணுமோ அது அளவோட ஆசைப்படணும். அதை விடுத்துட்டு அதே பேராசையா நம்ம வந்து அதே பெருக்கிக்க கூடாது. ஆசைங்கிறது பேராசையா மாறும், அப்புறம் காமமா மாறும், அப்புறம் கோபமா மாறும். இப்படிதான் வந்து நம்மளோட வாழ்க்கை வந்து வீணா போகிறதுக்கான காரணம். அதனால நம்ம என்ன செய்யணும், அளவோட ஒரு ஆசைப்படணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு இவ்வளவுதான், நமக்கு கிடைச்சது போதும் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட அந்த ஆசையை நம்ம நிறுத்திக்கணும். பேராசையை படக்கூடாது. அடுத்தது கண்ணியம். கண்ணியம்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு மனுஷனை பார்த்தாலே சொல்லிடுவாங்க கண்ணியமானவர் அப்படின்னுட்டு. அந்த அளவுக்கு அவருடைய நடத்தைகள் வந்து அப்படி இருக்கும். அந்த மாதிரி தன்மை இருக்கணும். அடுத்தது வெட்கம். எந்தெந்த செயல்களை செய்யறதுக்கு வெட்கப்படணுமோ அந்த செயல்களை செய்யறதுக்கு நம்ம கண்டிப்பா வெட்கப்படணும். தப்பான விஷயங்கள் செய்யறதுக்கு வெட்கப்படணும். அதை விட்டுட்டு சும்மா வெட்கப்படுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் நிக்க கூடாது. ஒரு பெண்ணானவங்க ஒரு ஆணை பார்த்து வெட்கப்படுறது அது வேற விஷயம். ஒரு தவறான செயலை செய்யறதுக்கு வெட்கப்படுறது தான் இங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வெட்கம் இருந்து படணும். அடுத்தது மன உறுதி. இப்ப நம்ம பகவானை வணங்குறோம், நம்ம கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் கிருஷ்ணாவை அப்படின்னா அந்த இதுல இருந்து நம்ம விலகவே கூடாது. அந்த மனசை உறுதியோட கொண்டு போகணும். நடுவுல இடையில வந்து நம்ம என்ன செய்யறோம், நம்ம ஏன் கிருஷ்ணாவை மட்டும் கும்பிடணும், நம்ம வந்து ஏன் சிவனை கும்பிடக்கூடாது, நம்ம ஏன் முருகனை கும்பிடக்கூடாது அப்படின்னு அந்த உறுதியில இருந்து நம்ம விலகக்கூடாது. அந்த உறுதியோட நிக்கணும். ஒரு கடவுளை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கடவுளை வந்து நம்ம வந்து அது அவர் தான் முழுமுதற் கடவுள் நமக்கு தெரிஞ்ச பிற்பாடு அதுல இருந்து நம்ம அந்த உறுதியிலிருந்து விலகாம நம்ம இருக்கணும். அடுத்தது வீரம். இது வந்து சத்திரியர்களுக்கு சொல்லப்பட்டது. அவங்க என்ன செய்யறாங்க, அந்த போர்க்களத்துல வந்து அவங்க வீரம் இல்லைன்னா எதிரிகளை வெல்ல முடியாது. அந்த இடத்துல அவங்க வீரத்தன்மையை அவங்க காட்டிதான் ஆகணும். அந்த மாதிரி தன்மை. அடுத்தது மன்னிக்கும் தன்மையும் அவங்களுக்கு தான். அவங்களுடைய நாட்டுல இருக்க மக்கள் வந்து யாராவது தவறுகள் இழைத்திட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து மன்னிக்கணும். நம்மளை விட கீழே இருக்கவங்க யாரு தப்பு செஞ்சாலுமே நம்ம மன்னிக்கணும். நம்மளோட மேல இருக்கவங்க தப்பு செஞ்சாலுமே நாம மன்னிக்கிற தன்மையை நம்ம வளர்த்துக்கணும். அது வந்து எல்லாருக்கும் ஒரு மனித தன்மையா சொல்லப்படுது. அடுத்தது தைரியம். அரசர்களுக்கு இருக்க வேண்டிய அந்த தைரியம். போர்க்களத்துல அவங்க தைரியம் இல்லாம கொழையா இருந்தாங்கன்னா அவங்க புறமிதிட்டு ஓட வேண்டியதுதான். அந்த இடத்துல அவங்க தைரியத்தோட தான் நிற்கணும். அடுத்தது தூய்மை. தூய்மைங்கிறதும் எல்லாருக்கும் ஒரு வைசியனா இருக்கிறவனுக்கு தூய்மையும் சொல்லப்படுது. வாணிபம் செய்யறாங்க, அந்த வாணிபத்துல வந்து என்ன செய்வாங்க, அவங்களுக்கு லாபம் வரும். அந்த லாபத்தை வந்து மறைச்சுதான் ஆகணும். அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் அதை சொல்ல முடியாது. கொஞ்சம் வந்து அந்த வியாபாரத்தன்மையில பொய்யும் புரட்டும் கொஞ்சம் இருக்கதான் செய்யும். இருந்தாலுமே அவங்க மேக்சிமம் என்ன செய்யணும், அதை வந்து அதிகப்படியா அவங்க தூய்மையோட நடந்துக்க பார்க்கணும். அடுத்தது பொறாமையின்மை. மற்றவர்களை பார்த்து நம்ம வந்து அசூயப்படக்கூடாது. நம்மளை விட அவங்க அழகா இருக்காங்க, நம்மளை விட அவங்க படிச்சிருக்கிறாங்க, நம்மளை விட செல்வந்தர்களா இருக்காங்க, அவங்களாட்டம் நமக்கு இல்லையே, இது எல்லாமே பொறாமை தான். அந்த மாதிரி நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தாலே அந்த இடத்துல பொறாமை வந்துடுது. அதெல்லாம் விட்டுடணும். அந்த மாதிரி நம்ம குடும்பங்களுக்குள்ளேயே அது இருக்கும். ஒருத்தர் வந்து நம்ம அதாவது பங்காளிகளுக்குள்ள இது கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி தன்மைகள் எல்லாம் விட்டுட்டு வாழறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணணும். அடுத்தது மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். இது வந்து சூத்திரர்களுக்கு சொல்லப்பட்டது. அவங்க என்ன செய்வாங்க, 4 வர்ணத்துல அந்த கடைசி வர்ணம் மற்ற வர்ணங்களுக்கு எல்லாம் என்ன செய்வாங்க, அவங்க ஒரு பிராமணனுக்கோ ஒரு சத்திரியனுக்கோ வைசியனுக்கோ வந்து அவங்க எதிர்பார்க்கிற அவங்க கேட்க வேண்டிய அவங்களுக்கு தொண்டாற்ற தன்மையில தான் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு கீழ்ப்பட்ட நிலையில தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து அப்ப அறிவு அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு அறிவு இருக்கும்.
சுயமா சிந்திச்சு வேலை செய்யறதுக்கான இது இல்லை. அதனால மற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து மரியாதை கிடைக்கல அப்படின்னு அவங்க நினைக்க கூடாது. அவங்கக்கிட்ட வேலையை அவங்க செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். இது எல்லாமே வந்து தெய்வீக குணங்கள். பகவான் வந்து இந்த இடத்துல வந்து இந்த இந்த குணங்கள் எல்லாம் யாருகிட்ட இருக்கோ அப்படிப்பட்ட மனிதன் வந்து தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதன் அப்படின்னு வந்து இந்த இடத்துல பகவான் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. இதுல நாம வந்து என்னென்ன குணங்கள்லாம் நம்மகிட்ட இருக்கு அப்படிங்கிறத நாம வந்து ரியலைஸ் பண்ணி பார்க்கணும். மாதாஜி 4 படிங்க. सम्बोधगोऽभिमानश्च क्रोधपारुष्यमेव च अज्ञानं चापि जातस्य पार्थ सम्पदमासुरीं. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பிருதாவின் மைந்தனே. பிருதான்னா யாருன்னா குந்தியோட பேரு தான் பிருதா. பிருதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். இப்ப அசுர குணங்களை பத்தி சொல்ல போறாரு. என்னன்னா தம்போ தர்போ. தம்போனாலே தற்பெருமை. அவங்க என்ன பண்ணுவாங்க, தனக்குத்தானே புகழ் மாலை சூட்டிக்குவாங்க. நான் அப்படி இருக்கேன், நான் என்கிட்ட இது இருக்குது, என்கிட்ட நான் வந்து நான் வந்து இன்னைக்கு அவ்வளோ சொத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு நிறைய வந்து தற்பெருமை பேசிக்கிறவங்க இருப்பாங்க. கோயில்ல எல்லாமும் டொனேஷன் கொடுத்தா அதை வந்து கல்லுல எழுதி வைப்பாங்க. அந்த மாதிரி பெருமை, தற்பெருமை. அதனால என்ன வரும், அகந்தை, கர்வம். அதனால வந்து என்ன பண்ணுது, ஆட்டோமேட்டிக்கா அவங்கள்ட்ட வந்து அகந்தை குடிகொள்ளுது. வீண் அபிமானம், இதெல்லாம் என்னது, தேவையற்ற வீண் அபிமானம் தான். தன்னைத்தானே புகழ் மாலை சூட்டிக்கிறது. மற்றவங்க தான் ஒருத்தவங்களை புகழணுமே தவிர தனக்குத்தானே புகழது வந்து அது வந்து அசுர குணம். மற்றவங்க புகழ்ந்தா கூட அது வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதுவும் ஒரு நல்ல குணம். அதை விட்டுட்டு தன்னைத்தானே புகழது எப்படிப்பட்ட குணம், அசுர குணமா இங்க சொல்லப்பட்டிருக்கு. கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை இத்தனை எதனால வருது, அவங்கள்ட்ட இருக்கிற அறியாமையினாலதான் அவங்க வந்து இந்த குணங்கள்ல இருக்கிறாங்க. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த யானை வந்து மதம் பிடிச்சதுன்னா என்ன செய்யும்னே தெரியாத. இப்ப ஒருத்த உட்கார்ந்து இருக்கிறாரு, அவரை வந்து துதிக்கால பிடிச்சு தூக்கி எறியும். அந்த மாதிரி என்ன பண்ணோம்னா அதுகிட்ட இருக்கக்கூடிய அந்த அகந்தை, அதுகிட்ட இருக்க அந்த பலம், அது மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, அது மதம் கொண்டு வரணும்னா அது என்ன செய்யறோம்னே தெரியாது. அது மாதிரிதான் வந்து அசுர குணமுடையவர்கள்லாம் செயல்கள்லாம் அது போலதான் இங்க இருக்கும். மாதாஜி 5. दैवी संपत्ति मोक्षाय निबद्धाया सुमदा मासम्पदं दैवीम् अभिजातोऽसि पाण्डव. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை. நம்ம படிச்ச 1, 2, 3ல தெய்வீக குணங்கள் என்ன செய்யும், நமக்கு முக்திக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பாதையில நாம போக ஆரம்பிச்சிருவோம். அசுர குணங்களோ பந்தப்படுத்துவை. அசுர குணங்கள் என்ன செய்யும், கட்டுண்ட வாழ்விலேயே தான் நம்மளை வந்து வச்சிருக்கோம். முக்திக்கான வழியை கொடுக்காது, காட்டாது. அதுதான் வந்து அசுர குணங்களோட தன்மை. பாண்டுவின் மைந்தனே, பாண்டு மகாராஜாவோட பையனான்னு சொல்றாரு. கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். அர்ஜுனனை பார்த்து சொல்றாரு. ஏன் அவரு தெய்வீக குணங்கள், போர்க்களத்துக்கு வந்துட்டாரு. குருஷேத்திர போர்க்களத்துல வந்து போர் புரியறதுக்காக வந்துட்டாரு. கௌரவர்கள் வந்து இவங்களுக்கு பண்ணுன அநியாயம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, எல்லா துன்பங்களும் கொடுத்துட்டாங்க. அவ்வளவு துன்பங்களையும் சகிச்சுக்கிட்டு அவங்க வாழ்ந்தாலும் கூட கடைசியில வந்து பொய்யான ஒரு சூதாட்டத்தை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய நாட்டையே அபகரிச்சு எல்லாரையும் அடிமைப்படுத்தி திரௌபதியை அவமானப்படுத்தி காட்டுக்கு 14 வருஷமும் அனுப்பி விட்டுறாங்க. அவ்வளோ கொடுமை பண்ணினவங்களையுமே இந்த போர்க்களத்துல வந்தோம்னா அர்ஜுனர் வந்து பார்த்தோம்னா, இவன் என் கூட பிறந்த சகோதரனாச்சே, துரியோதனை பார்த்து சொல்றாரு. இந்த பீஷ்மாச்சாரியார் வந்து அந்த அரசவையில திரௌபதி துகில் உரிச்ச சமயத்துல வாயை மூடிட்டு இருந்தாரு. அப்பவும் அவர் வந்து என்னுடைய தாத்தா பிதாமகராச்சே, துரோணாச்சாரிய வில்வித்தை கத்து கொடுத்தவரும் அமைதியா இருந்தாரு. அவரும் வந்து என்னோட குருவாச்சே அப்படின்ட்டு போர்க்களத்துல இருக்க எதிரி படையில இருக்கிறவங்களெல்லாம் பார்த்துட்டு அவன் என்ன செய்யறான், இவங்க வந்து என்னுடைய உறவினர்கள், என்னுடைய பிதாமகர், என்னுடைய குரு, என்னுடைய சகோதரன், என்னுடைய மாமா, என்னுடைய பெரியப்பா, என்னுடைய சித்தப்பா அப்படின்னுட்டு ஒவ்வொருத்தரையும் என்ன பண்றான் பார்த்து பார்த்து, இவங்களெல்லாம் கொல்லணுமா, இவங்களை கொன்னுட்டு நான் கிடைக்கக்கூடிய அரசு நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லி ரொம்ப கலக்கம் அடைகிறான்.
எதனால அவனுக்கு வந்து அந்த குணம்? அவனுக்கிட்ட தெய்வீக குணங்கள் இருந்தது. அந்த மாதிரி குணங்கள் இருந்ததுனாலதான் அவனுக்கு அந்த இரக்கத்தன்மை இருந்தது. அததான் பகவான் இங்க சொல்றாரு, கவலைப்படாத அர்ஜுனா, நீ வந்து தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா உனக்கு முக்தி நிச்சயம் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றாரு. 6 மாதாஜி. द्वौ भूतसर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरः प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பிருதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர் அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். பகவான் தான் படைச்சாரு. யார? 2 பேருமே அவர் தான் படைச்சாரு. இது முனிவருக்கு, கஷ்யபர் முனிவருக்கு 2 மனைவிகள். ஒருத்தவங்க வந்து அதிதி, ஒருத்தவங்க திதி. அந்த அதிதிக்கு பிறந்தவங்க எல்லாம் தெய்வீக தேவர்கள் ஆனாங்க. திதிக்கு பிறந்தவங்க எல்லாம் அசுரர்களா பிறந்தாங்க. ஆக வந்து ஏன் வந்து அப்ப படைக்கும் போதே தேவர்களையும் அசுரர்களையும் பகவான் படைச்சாரு அப்படின்னு நமக்கெல்லாம் மனசுல என்ன வரும்? அவர் விளையாடுறாரு நம்மள இதெல்லாம் வச்சு. அந்த மாதிரி அந்த தெய்வீகமானவர்கள் அசுரர்கள்னா அப்பவே 2 வகையா வந்து உலகத்துல உயிர்வாழிகள் பிறந்து வந்துடுறாங்க. தெய்வீக குணங்களை பற்றி நான் ஏற்கனவே உனக்கு வந்து விவரமா சொல்லிட்டேன். 3 ஸ்லோகங்கள்ல நம்ம படிச்சோம். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. இப்ப அசுரத்தன்மை உடையவர்களின் குணங்களை பத்தி நான் உனக்கு விளக்க போகிறேன், கேளு. ஸ்ருணு அப்படின்னா கேளு அப்படின்னு வந்து பகவான் வந்து இப்ப சொல்ல போறாங்க. அதாச்சு 7. प्रवृत्तिं च निवृत्तिं च जनान विदुरासुरका न शौचन्नापि साक्षातो न सत्यन्तेषु विद्यते. हरे हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. பிரவருத்திம் ச நிவருத்திம் ச. பிரவருத்திம்னா செய்யக்கூடிய செயல்கள், நிவருத்தினா செய்யக்கூடாத செயல்கள். அவங்க என்ன செய்யறாங்க? அசுரத்தன்மையில இருக்கிறவங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயமே அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க எப்படி இருக்கிறாங்க? அறியாமையில இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட என்ன இருக்காது? தூய்மை இருக்காது, முறையான நடத்தை இருக்காது, வாய்மை இருக்காது. இதெல்லாம் பகவான் வந்து சொல்றாரு. தூய்மைன்னா வந்து குளிக்க கூட மாட்டாங்க. பாதி பேர் வந்து குளிக்கவே மாட்டாங்க. நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்க, சென்டை போட்டுக்குவாங்க. அந்த வேணா உள்ள குளிச்சிருக்க மாட்டாங்க. அந்த தூய்மை கூட இருக்காது, மன தூய்மையும் இருக்காது. அவங்க என்ன மனசுல இருக்கிறது பூரா அழுக்கு, கள்ளங்கபடம், அந்த மாதிரி. முறையான நடத்தையும் இருக்காது. இப்ப இந்த பாருங்க, இந்த பிக்சர்ல எல்லாரும் வந்து பெரிய வேலை பார்க்குறவங்க மாதிரி தான் இருக்கு. நல்ல சொசைட்டில இருக்கு, முன்னேறியவர்களா இருக்காங்க. ஆனா அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? எல்லாரும் கூட்டமா சேர்ந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறாங்க. இது வந்து முறையான நடத்தை இல்லை. இது வந்து சாஸ்திரங்கள்ல தடைப்பட்ட செயல். மது அருந்துதல் அப்படிங்கிறது வந்து சாஸ்திரங்கள்ல தடைப்பட்ட செயல். நம்ம பாரத நாட்டுல இதெல்லாம், இந்த கல்ச்சர்லாம் இருந்ததே கிடையாது. இதெல்லாம் வந்து மேல்நாட்டு நாகரிகம். அங்கே இருந்து இங்க வந்து ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை ஆட்சி புரிய வந்த காலத்துல அவங்க கொண்டு வந்து இங்க இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க இந்த பழக்கங்களை. அதுக்கு முன்னாடி இவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து மது அருந்த மாட்டாங்க. அந்த பழக்கங்கள் எல்லாம் இவங்க புதுசா கத்துக்கிட்டு அதை வந்து என்ன செய்யறாங்க? அதுதான் நாகரிகம்னு நினைச்சு வேற சந்தோஷமா அதை வந்து கொண்டாடுறாங்க. இப்படிப்பட்ட செயல்கள்லாம் சாஸ்திரங்கள்ல இல்லாத இந்த செயல்கள்லாம் எப்படிப்பட்ட தன்மை? அசுரத்தன்மை. அவங்கள்ட்ட அவங்க வந்து என்ன செய்வாங்க? இப்போ வசதி இருக்கிறவன் அதை வாங்கி குடிச்சிடுறான். வசதி இல்லாதவன் அதை குடிக்கணும்னு ஆசைப்படணும்னா என்ன பண்ணுவான்? அதை வந்து அதை எப்படியாவது குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொருளை வந்து எங்கேயாவது திருட பார்ப்பான். வீட்டுல திருடலாம், வெளியில திருடலாம். அப்ப தப்பான வழியில அவன் வந்து போகக்கூடிய நிலையில வந்துடும். இது எல்லாமே வந்து என்ன அவர் சொல்லியிருக்காரு? பகவான் அசுரத்தன்மையில சொல்லியிருக்கிறாங்க. மாதாஜி 8. प्रविष्टन्ते जगदापुरणीश्वरम् अपरस्परसम्भूतं किमन्यत्कामहैतुकम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். அவங்க என்ன ப்ரௌட் ஏத்திஸ்ட் இங்க போட்டாங்க. அவங்க வந்து நாத்திகர்கள். அப்படிப்பட்ட நாத்திகர்கள் என்ன செய்யறாங்க? இந்த உலகத்தை வந்து பொய்யான உலகம், பொய், மாயை, மாயை தான் இல்லைங்கள. ஆனா அவங்க சொல்ற மாயை கிடையாது.
அஸ்திவாரம் இல்லாதது இல்ல. பகவான்ங்கிற அந்த அஸ்திவாரம் இருக்கு. கர்ப்போகதாய் விஷ்ணு என்ன செய்யறாரு, அங்க வந்து கீழே இருந்துகிட்டு பகவான் இந்த உலகங்களை வந்து தாங்கிட்டு இருக்கிறாரு. அவருதான் இந்த உலகத்துக்கு அஸ்திவாரமே. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நாத்திகவாதிகள், அருவவாதிகள், மாயாவாதிகள், அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த உலகம் பொய்யே, இதுக்கு ஆதாரமே கிடையாது, இங்க கடவுள்னு யாரும் கிடையாது அப்படின்னு வந்து அவங்க வந்து வாதம் புரியுறாங்க. அவங்க எல்லாம் எப்படிப்பட்டங்க, ப்ரௌட் ஏத்திஸ்ட். அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்லுகின்றனர். இந்த உலகம் எதுக்காக படைக்கப்பட்டது, இந்த உயிர்வாழிகள் வந்து இங்க வாழணும்னு விருப்பப்பட்டு இங்க வரணும்னு ஆசைப்பட்டதுனால பகவான் வந்து இங்க அனுப்பி நம்ம இந்த வாழறதுக்கான வசதிகளை எல்லாம் செஞ்சு கொடுத்து நம்மளை வழி நடத்திக்கிட்டும் போயிட்டு இருக்கிறாரு. நம்ம ஆத்மாவோட சுயரூபம் பகவானுக்கு தொண்டு செய்தல். அதை விட்டுட்டு நாம பௌதிகத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஏத்திஸ்ட் என்ன சொல்றாங்க, இது வந்து இந்த உலகம் வந்து பொய்யான உலகம், இது எதுக்காக வந்திருக்கு அப்படின்னா காமம், அதாவது நம்ம வந்து இந்த இங்க கிடைக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் அனுபவிக்கிறதுக்காக தான் நம்ம இங்க வந்து பிறவி எடுத்திருக்கிறோம். இதுக்கு காரணம் அஸ்திவாரமா இருக்கிறது அந்த காமத்தை தவிர வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்லி தப்பான வழியில அவங்க போறதும் இல்லாம மற்றவர்களையும் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த தப்பான வழியில திசை திருப்பி விட்டுடுறாங்க. அதை கேட்டுக்கிட்டு முட்டாள் மனிதர்கள் என்ன செய்யறாங்க, அதே வழியில பின்பற்றி போய் அவங்களும் படுகொழியில வீழ்ச்சி அடைகிறாங்க. அதுதான் வந்து இங்க வந்து நாத்திகர்களுடைய தன்மையாக இங்க வந்து சொல்லப்பட்டிருக்குது. 9 மாதாஜி. एतां दृष्टिमवष्टभ्य नष्टात्मानोपबुद्धयः प्रभवन्त्युपमानः क्षयाय जगदोहिताः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இத்தகைய முடிவுகளை பின்பற்றி யாரு ஏத்திஸ்ட் சொல்ற செய்திகள் எல்லாம் கேட்டுட்டு அறிவற்ற மனிதர்கள் என்ன செய்யறாங்க, அவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள், அவங்க என்ன செய்யறோன்னே தெரியாம இருக்கக்கூடிய அசுரத்தன்மை படைச்சவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, இந்த உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அவங்க என்ன செய்யறாங்க, இந்த உலகம் கெட்டு போறதுக்கு, இந்த உலகத்தை இன்னும் நாசம் பண்றதுக்கு செய்யக்கூடாத செயல்கள் எல்லாம் செய்யறாங்க. இப்ப விஞ்ஞானிகளே அணு ஆயுதத்தை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு நன்மை விளையக்கூடிய செயல் கிடையாது. இந்த உலகத்தை நம்ம வந்து காக்கிறதுக்கு தான் நம்ம வந்து செயல்படணுமே தவிர நம்மளோட அறிவாற்றலை கொண்டு உலகத்தை அழிக்கிறதுக்கான செயல்பாடு செய்ய கூடாது. அது வந்து எப்படிப்பட்ட தன்மை, அசுரத்தன்மைன்னு தான் இங்க பகவான் சொல்றாங்க. இப்ப பாருங்க, இங்க அணுகுண்டு வெடிச்சு எவ்வளவு பேர் நாசமா வந்து இந்த ஊர் உலகத்துல இருக்க மக்கள்லாம் எவ்வளவு உயிர்கள் வந்து வீணா போகுது. நாட்டுக்கு நாடு என்ன செய்யறாங்க, சண்டை சச்சரவு, இது என்னுடைய எல்லை, இது உன்னுடைய எல்லை அப்படின்னு நாட்டுக்குள்ள எல்லையை பிரிச்சுக்கிறாங்க. இப்ப வீட்டுக்கு வீடு எல்லையை போட்டுக்கிறாங்க. அக்கம் பக்கத்துலயும் வேலியை அடைச்சு இருந்து சண்டை போட்டுக்கிறாங்க. இது எல்லாமே வந்து அந்த இதுதான் நம்ம அந்த இயற்கையை ஆளணும், நாம தான் இந்த இயற்கைக்கு எஜமானன் அப்படிங்கிற ஒரு தன்மை நம்ம அசுரத்தன்மை மனசுல இருக்கிறதுனால வர்ற விளைவுகள். இதனால என்ன நடக்குது அப்படின்னா நம்ம வந்து அடுத்தவங்களோட பகை உணர்ச்சியை தான் நம்ம வளர்த்துக்கிறோம். பக்கத்து வீட்டுல இருக்கவங்களோட பகை, நாட்டுக்கு நாடு பகை, ரெண்டா பக்கத்து நாட்டுக்கோட பக்கத்து நாடு சண்டை, கண்டத்துக்கு கண்டம் சண்டை, இப்படி வந்து ஒவ்வொரு இடையில என்ன உருவாகுது அப்படின்னா பகை உணர்வு தான் உருவாகுது. ஆனா கிருஷ்ண பக்தி இயக்கத்துல என்ன சொல்றாங்க, எல்லா மக்களும் கிருஷ்ண பக்தியில வாங்க, பகவான் கிருஷ்ணரை கும்பிடுங்க, எல்லாரும் ஒற்றுமையோட வந்து கோயில்ல வந்து பாட்டு பாடுவோம், கீர்த்தனம் பாடுவோம், ஆட்டம் ஆடலாம், சுவாமியை வழிபாடு பண்ணலாம், பிரசாதம் சாப்பிடலாம்னு அவங்க வந்து ஒற்றுமையை வளர்க்குறாங்க. இது வந்து இந்த அசுரத்தன்மை என்ன செய்யுது, பிரிவினையை உண்டாக்குது. ஒற்றுமையை உண்டாக்குறது ஒரு நல்ல வழியா, பிரிவினையை உண்டாக்குறது சரியான முறையா அப்படின்னுங்கிறத நாம வந்து உணரணும். இது வந்து இந்த கலிகாலம் வந்து மொத்தம் 4,32,000 வருடங்கள் கலியுகத்தோட காலம்னு சொல்லப்பட்டிருக்கு. கலியுகத்துல இந்த மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமா உருவாகும். ஏன்னா கலிபுருஷனோட வேலையே அதுதான். அவன் என்ன பண்றான் வந்து இந்த நாட்டுல இருக்க மக்களோட மனசெல்லாம் கெடுக்கிறது தான் அவன் வேலை. நேற்று கூட நான் வந்து இது ராமானுஜரோட சீரியல்ல ஒரு பாட்டு பார்த்தேன். அதுல பார்த்தா நாதமுனிகள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா
அந்த 4000 பாசுரங்கள், அவங்களுக்கு 4000 பாசுரங்கள் இருக்குன்னே தெரியல. 4000 பிரபந்தத்துல அவருக்கு கிடைச்சது வந்து யமுனை நதிக்கரையில ஒரு பாசுரம் கிடைக்குது. காட்டுல அந்த வழியா காட்டுல வரும்பொழுது ஒரு பாசுரம் கிடைக்குது. 2 பாசுரம் தான் அவருக்கு கிடைச்சது. அந்த 2 பாசுரத்தோட அவர் வந்து தன்னுடைய சொந்த ஊரான இது காட்டுமன்னார் கோயிலுக்கு போறாரு. அந்த கோயில்ல வந்து ஒரு சின்ன பையன் குலசேகரன் பேர் படைச்ச ஒரு பையன் வந்து என்ன பண்றான்னா ஒரு 10 பாசுரங்களை பாடுறான். அது இவர்கிட்ட இருக்க அந்த 2ஓட சேர்த்து இன்னும் 8 பாசுரங்கள், 10 பாசுரங்களை அந்த பையன் பாடும்போது அந்த பையனை போய் தொடர்ந்து போய், எப்படி உனக்கு இந்த 10 பாசுரங்கள் கிடைச்சது, ரொம்ப அழகா இனிய தமிழ்ல பாடுறியே, வேதங்களோட சாரமெல்லாம் இதுல இருக்குது. அந்த பாட்டோட முடிவுல வந்து 1000ல் இப்பத்தும் பாடுவார்க்கு முக்தி அப்படின்னு சொல்லி அந்த பாடும்போது, அப்ப வந்து நான் 2 பாட்டு தான் எனக்கு கிடைச்சது, நீ 10 பாடின, இன்னும் 1000ல் 10ன்னு சொல்றியா, அப்ப இன்னும் 1000 பாட்டு இருக்கா அப்படின்னு வந்து அந்த பையனை வந்து அவர் கேள்வி கேட்பாரு. எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது ஐயா, எங்க ஊர்ல பாடினவங்க வந்து பராங்குசர்னு ஒரு எனக்கு சொல்லி கொடுத்தவர் தான் வந்து பாடினாரு, குறுங்குடியில இருக்கிறாரு, அவர் சொல்லி கொடுத்ததுதான் நான் பாடுறேன், எவ்வளவு பாட்டு இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னோன்னா அவர் அதை தேடிட்டு அங்க போறாரு. குறுங்குடிங்கிற அந்த ஊருக்கு போய் அவர்கிட்ட பேசும் பொழுது அவர் சொல்றாரு, எனக்கும் அதை பத்தி தெரியாது, 1000 பாசுரங்கள், ஆனா இந்த ஊர்ல வந்து நம்மாழ்வார் பாட்டுனா 4000 பாசுரங்கள் என்னமோ சொல்லுவாரு. அவர் வந்து சொல்லும் பொழுது அதை அடையறதுக்கான வழி எனக்கு தெரியும், அந்த மறைஞ்சு இருக்கக்கூடிய அந்த 1000 பாசுரங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்க என்ன செய்யணும், அந்த நம்மாழ்வார் பிறந்த இடமா இருக்கக்கூடிய அந்த புளிய மரத்துக்கு கீழே உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யணும், நீங்க வந்து கண்ணினின் சிறுதாம்ப 12,000 முறை உச்சரிக்கணும். அப்ப உச்சரிச்சீங்கன்னா பாடுனீங்கன்னா அவர் நம்மாழ்வார் இறங்கி வந்து உங்களுக்கு கொடுப்பாரு நீங்க தேடுறத அப்படின்னு சொல்லும்போது, ஆனா அதுல ஒரு சிரமம் இருக்கு. என்ன சிரமம் இருக்கு, கலி புருஷன், அதாவது இந்த கலிகாலத்துல அதுக்கு நிறைய இடைஞ்சல் வரும். அந்த இடைஞ்சல் எல்லாம் தாண்டி உங்களால அதுல சமாளிச்சு செய்ய முடியுமா அப்படின்னா, என் உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் அதை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி நாதமணிகள் வந்து அதுல என்ன பண்றாரு, தீவிரமா இறங்குறாரு. இறங்கி அங்க போய் உட்கார்ந்த அடுத்த நிமிஷமே கலிபுருஷன் வர்றான். வந்து யார் இங்க, நீ இங்க உட்காரக்கூடாது, ஏந்திரி அப்படின்னு சொல்லி அவரை அதிகாரம் பண்ணி விரட்ட பார்ப்பான். அப்போ வந்து அந்த பக்கத்துல 2 பேரும் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு, இந்த பாரு நீ தானே இந்த இடத்த குத்தகை எடுத்திருக்க, இப்ப வந்து புதுசா 2 பேர் வந்திருக்கிறாங்க, இவங்க 2 பேரும் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து இந்த இடத்த வந்து தனக்கு சொந்தமாக்கிக்க பாக்குறாங்கன்னு அவங்கள வேற களைச்சு விடுவான். அவங்களும் வந்து பயந்து போயிடுவாங்க, தன்னுடைய இடத்த இவங்க ஆக்கிரமிச்சிருவாங்கன்னுட்டு அவங்கள விரட்டுவாங்க. அப்ப அந்த ஊர் பெரியவங்க அங்க இருந்து வந்து, நீ யாருகிட்ட என்ன பேசுறன்னு தெரியாம பேசுறியாடா, அவர் வந்து பராங்குசர் வந்து வந்திருக்கிறாரு, அவருடைய ஃப்ரெண்டை அழிச்சிட்டு வந்திருக்கிறாரு, நீ யாருகிட்ட என்ன பேசணும்னு தெரியாம நீ இவன் யாரு, இவன் யாருன்னே தெரியாத அவன் பேச்செல்லாம் கேட்கறியே, முதல்ல நீ யாரு அப்படின்னு கலிபுருஷனை கேட்பாங்க. அவன் வந்து நான் இந்த ஊர் இல்ல, வெளியூர், இந்த ஊரே இல்லாத நீ எப்படி வந்து இங்க வந்து இவங்களுக்குள்ள சண்டை முட்டி விடுறப்போ வெளியில ஊரை விட்டு வெளில போனா அவர் விரட்டி விடுவாரு. அவன் கொஞ்சம் போயிட்டு திரும்பி வந்து மறைஞ்சு நின்றுட்டு என்ன பண்ணுவான், இவரு கண்ணினி சிறுதாம்ப வாசிக்கும் பொழுது காத்து, பெருங்காத்து அடிக்கும். அந்த காத்துல வந்து அவர் வந்து பராங்குசர் பயந்து போயிடுவாரு, இவங்களையும் கூப்பிடுவாரு, வரமாட்டேன்னுருவாரு. அவர் வந்து கண்டினியூவா அதை பாடி நம்மாழ்வாரை வரவழைச்சு அவர்கிட்ட வந்து என்ன பண்ணுவாரு, 1000 பாசுரங்களுக்கு ஆசைப்பட்டவருக்கு 4000 பாசுரங்களை வந்து நம்மாழ்வார் கொடுக்குறாரு. அந்த மாதிரி கலியுகத்துல தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்லது செய்யறவங்களையும் செய்ய விடாம வந்து செய்யக்கூடிய நிலைகள், அதுதான் வந்து கொடூரமான நிலை. அதனால இந்த கலியுகம் எப்படிப்பட்டது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 10,000 வருஷங்கள் வந்து கோல்டன் இயர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. 5000 சொச்ச வருஷம் போயிடுச்சு, இன்னும் 4000 சொச்ச வருஷம் தான் வந்து அந்த கோல்டன் இயர்ஸ்ல நம்ம இருக்கிறோம். அதை தாண்டி இருக்கிறதெல்லாம் கலியுகத்துல நடக்கக்கூடிய அக்கிரமங்கள் வந்து கண்கொண்டு பார்க்க முடியாது, மனிதன் அடிச்சு சாப்பிடுற நிலையில வருங்கிறாங்க. அப்படிப்பட்ட காலமா இருக்கிறதுனால நாம வந்து என்ன செய்யணும், நாம எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு வேண்டியவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாரையும் நம்ம என்ன செய்யணும், இந்த கிருஷ்ண பக்தியில நம்ம கொண்டு வரணும். இப்ப நெக்ஸ்ட் வந்து ஜனவரி மாசம் 6ஆம் தேதி வந்து நெக்ஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்குது. நீங்கள்லாம் என்ன செய்யணும், உங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்கள், வேண்டியவர்கள் எல்லாம் நீங்க வந்து இந்த இதுல வந்து படிக்க வைக்கணும். அப்போ வந்து என்ன செய்யலாம், ஒருவேளை அந்த கலியோட தன்மையை நம்ம வந்து கொஞ்சம் மாத்த முடியும், அதோட கொடூர தன்மையை நம்ம வந்து குறைக்க முடியும். அததான் நம்மளால முடிஞ்சதை நாம செய்யக்கூடிய செயல். அதாவது 10.
काममाश्रित्य दुष्पूरन् सम्भमानमदान्विताः मोहाकृतीत्वा ग्रहान् प्रवर्तन्ते शुद्धिप्रदाः हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, காமம்ங்கிறது அடங்காத ஆசை. எவ்வளவு வந்து அந்த ஏதோ ஒண்ணு, ஒரு பொண்ணா இருக்கட்டும், இல்ல பெண்ணா இருக்கட்டும், இல்ல மதுவா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு அது மேல அவங்க காமம் வச்சாங்கன்னா, எவ்வளவுதான் அதை வந்து அனுபவிச்சாலும் அவங்களுக்கு என்ன ஆகுது, அதுல ஆசை அடங்கவே அடங்காது, தீராது, இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திட்டு தான் போகும். அப்படிப்பட்ட திருப்தி அடையாத காமத்துக்கிட்ட அவங்க தஞ்சம் அடைந்து என்ன செய்யறாங்க, கர்வம் மற்றும் பொய் கௌரவம், ஃபால்ஸ் ஈகோ, அதுல வந்து அந்த மாதிரி இதுல வந்து அந்த கவர்ச்சியில அவங்க மூழ்கி தன்னைத்தானே என்ன செய்யறாங்க, அந்த மயக்க நிலைக்கு அவங்க கொண்டு போறாங்க. எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். அவங்க என்ன, அவங்க செய்யக்கூடிய செயல்கள்லாம் விரதமா இல்ல எந்த ஒரு செயலா இருக்கட்டும்னா அது வந்து தூய்மையற்ற செயல்களா இருக்கும். அதுல எல்லாமே வந்து அவங்க அவங்க மனம் போன போக்குல செய்யக்கூடிய செயல்கள், சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட செயல்கள்ல அவங்க ஈடுபட மாட்டாங்க. மனம் போன போக்குல அவங்க செயல்கள் எல்லாம் இருக்கிறதுனால நிரந்தரமற்ற பொருள்கள் எல்லாமே வந்து அவங்க செய்யக்கூடிய எதுவுமே வந்து எப்படி, இது நிரந்தரமற்றது, தற்காலிகமானது, அதுல போய் அவங்க வந்து வீழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா 4 விதமான தவறுகள். இதுதான் வந்து இங்க வந்து இஸ்கான்ல வந்து ஒழுங்கு கட்டுப்பாட்டு விதிமுறைகள், இந்த 4ஐயும் கடைபிடிக்கணும் அப்படிம்பாங்க. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், அதாவது தவறான உறவு முறை. நமக்கு ஒரு கணவன் மனைவிங்கிற உறவு விட்டுட்டு கணவன் வேறு பெண்ணையோ மனைவி வேறு ஒரு ஆடவரனையோ வந்து தப்பான உறவு வச்சுட்டா அது வந்து இல்லிசிட் ரிலேஷன்ஷிப். அடுத்தது கேம்பிளிங். இது வந்து என்ன செய்யறாங்க, சூதாடுறாங்க, உட்காந்துக்கிட்டு சூதாட்டம். அது சூதாடுறதுனால வந்தவனதான் இங்க பாண்டவர்கள் வந்து வனவாசம் போனது காரணம், அந்த மாதிரி நிலை. அடுத்தது இன்டாக்சிகேஷன், இது வந்து அந்த போதைப் பொருள்களை அருந்துறது. அடுத்தது மீட் ஈட்டிங், மாமிசம் உண்ணுதல். இந்த 4 வகையான செயல்களும் இஸ்கான்ல தடைப்பட்ட செயல்கள். இது 4ஐயுமே செய்யக்கூடாது. இது ஏன் அப்படி செய்யக்கூடாது அப்படின்னா, ஒவ்வொன்றும் இப்ப நம்ம உலகத்துல வந்து இந்த தர்மம் அப்படின்னு 4 விதமான இது நிலைகள் இருக்கு. தவம், வாய்மை, தூய்மை, அந்த மாதிரி நிலைகள் எல்லாம் இது வந்து என்ன செய்யுதுன்னா கெடுக்குது. அந்த 4 கால்கள், நம்ம பாகவதம் படிச்சீங்கன்னா இதை டீட்டெயிலா படிக்கலாம். அந்த பசுவுக்கு இருக்கக்கூடிய அந்த 4 கால்களும் ஒவ்வொரு காலா உடைஞ்சு விழுது. இப்போ ஒத்த கால்ல நின்றுகிட்டு இருக்கு கலியுகத்துல. அந்த மாதிரி நிலையில இருந்து காப்பாத்திக்கணும்னா இந்த மாதிரி நிலைகள்ல வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாச்சு 11-12. चिन्ताम परिमेयाञ्च प्रलयान्तामुपाश्रिताः कामभोगपरमा एतावदिति निश्चिताः आशावाससुतैर्भक्ताः कामक्रोधपरायणाः ईकन्ते कामभोगार्थम् अन्यायेनार्थसञ्चयान् हरे ஹரே கிருஷ்ணா. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். நாகரிகம்னா என்ன அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து பழைய காலத்துல நம்ம ஹிஸ்டரியில படிச்சிருப்போம், சிந்து சமவெளி நாகரிகம், மொஹஞ்சதாரோ நாகரிகம் அப்படின்னு எல்லாம். அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நேர்மையோட வாழ்ந்த மக்கள். அவங்களுடைய நாகரிகம் வந்து அந்த ஊரெல்லாம் வந்து எந்த அளவுக்குன்னா அவ்வளவு அழகா வந்து அவங்க வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நாகரிகம், அந்த எங்கெல்லாம் தண்ணி ஓடுதோ அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தண்ணியை வச்சு அந்த சிந்து சமவெளி நாகரிகம்னு உருவாச்சு. அதெல்லாம் வந்து இன்னமும் பசுமையா என்னோட மனசுல இருக்கு. அப்படி அழகா வந்து அந்த ஹிஸ்டரியில வந்து அந்த நாகரிகத்தை பத்தி படிச்சுப்போம். அந்த ஊரெல்லாம் அப்படி அவ்வளவு அழகா வந்து கட்டப்பட்டிருக்கும். இப்ப கூட மதுரையில பாத்தீங்கன்னா நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து இந்த கோயில் ஊருக்கு சென்டரா இருக்கும். அந்த தெருக்கள்லாம் வந்து எப்படின்னா ஒரு தாமரைப்பூ வடிவத்துல ஒவ்வொரு தெருவும் ஒவ்வொரு இதழ் மாதிரி அந்த தெருக்கள், அந்த ஊரை சுத்தி சுத்தி வரக்கூடிய அந்த தெருக்கள் வந்து இதழ்கள் மாதிரியும், அந்த கோயில் வந்து நடுவுல இருக்கக்கூடிய அந்த சென்டர் பாயிண்டாவும் அந்த இதுல இருக்கும். அந்த அமைப்புல வந்து நாடு நகரங்கள் எல்லாம் அப்ப வந்து கட்டி இருக்கிறாங்க. அதுதான் நாகரிகம்.
ஆனா இது என்ன செய்யறாங்க, நம்மளுடைய புலன்களை திருப்தி செய்யறது தான் நாகரிகம்னு நினைச்சுக்கிறாங்க. இப்ப இருக்க தற்காலிக மக்கள் என்ன செய்யறாங்க, அவங்களுடைய சொந்த புலன்களை திருப்தி செய்யறது தான் நாகரிகம். அததான் அவங்க பார்ட்டி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அடுத்தது இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரையுள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. அவங்க அதெல்லாம் செய்யணும்னா அதுக்கு அளவுக்கு மீறி அவங்க என்ன பண்ணணும், சம்பாதிக்கணும். அந்த மாதிரி படாடோபமா ஆடம்பரமா டாம்பிகமா வாழணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதுக்கான பொருள் நிறைய தேவை அவங்களுக்கு. அதனால அவங்க என்ன செய்வாங்க, உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. பொருள் கிடைக்கலன்னா கவலைப்படுவாங்க. அந்த பொருளை காவந்து பண்றதுக்கு கவலைப்படுவாங்க. இப்படியே அவங்களுடைய கவலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, கடைசி வரையிலும் உயிர் விடுற வரையிலும் கூட அவங்க கவலைகள் தீராத கவலையா இருக்கும். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு அவங்களுடைய எதால கட்டுப்படுறாங்க, அந்த ஆசைங்கிற கயிறு. என்ன எத்தனை வகையான கயிறு, கண்ணுக்கு தெரியாத பல வகையான நூற்றுக்கணக்கான கயிறுகள் அவங்கள கட்டி போட்டிருக்கு. அவங்க என்ன செய்யறாங்க, காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி. இது பாத்தீங்கன்னா இது மேல ஃபர்ஸ்ட் பாடம் காமம். அந்த காமம் அது கிடைக்காத பட்சத்துல கோபம், அந்த மாதிரி அதுல எல்லாம் மூழ்கி புலன் நுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். அவங்களுடைய புலன்களை திருப்திப்படுத்தணும், ஒரு பெண்ணாசையோ இல்ல ஒரு குடிக்கணுமோ ஒரு இதையோ சாப்பிடணுமோ சூதாடணும்னா அவங்களுக்கு எவ்வளவு காசு செல்லும். நீங்களே பாத்தீங்கன்னா தோக்க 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 நீ அடுத்ததுல ஜெயிச்சிருவேன்னு ஒருத்தன் ஏத்தி விட்டுக்கிட்டே இருப்பான். அப்ப நம்ம பாண்டவர்கள் அப்படிதான் வீழ்ச்சி அடைஞ்சாங்க. அந்த மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, மேற்கொண்டு மேற்கொண்டு தன்னுகிட்ட இருக்க செல்வத்தெல்லாம் அடமானம் வச்சு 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 அந்த சூதாட்டத்துல ஆடி என்ன செய்வாங்க, தோத்து போவாங்க. அப்போ இப்பெல்லாம் ரேஸ் நடக்குது, குதிரை ரேஸ் எல்லாம் கிண்டியில எல்லாம் நடக்குமே, அந்த இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல குதிரை மேல போய் பணத்தை கட்டுவாங்க. இதெல்லாம் என்னது, முட்டாள்தனமான ஒரு வாழ்க்கை. அந்த மாதிரி அதுக்கு என்ன செய்வாங்க, காசு காசு இல்லையா கடன் வாங்குவாங்க, கடன் மேல கடன் வாங்குவாங்க. அப்புறம் கடன் அடைக்க முடியாம சூசைட் பண்ணிக்கிறவங்களும் இருப்பாங்க. இல்ல அந்த கடன் அடைக்கிறதுக்கு அநியாயமான வழியில பொய்யா தேவையற்ற தப்பான வழியில எல்லாம் பொருளை சேகரம் பண்ணக்கூடிய நிலையில மனிதர்கள் என்ன ஆடுறாங்க, மீன் அந்த மாதிரி நிலைகள்ல மாறுறாங்க. மாதாஜி 13-15 13-14 13-14-15 இதமத்யமயா லப்தம் இமம் ப்ராப்ஸ்யமானரதம் இதம் மஸ்திதமபிமே பவிஷ்யதி புனர்தனம் அசௌ மயா ஹதஸ்தத்ருர் அனிஷ்யே சாபரானபி ஈஸ்வரோஹமஹம் போகி சிந்தோஹம் பலவான் சுகி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அசுரத்தன்மை உடையவன் எண்ணுகின்றான். என்ன நினைக்கிறான் அவன், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து இருக்கு, நாளைக்கு இன்னும் இதை விட 2 பங்கு சொத்தை நான் சேர்த்துருவேன், என்னுடைய திட்டம் இந்த மாதிரி நான் திட்டம் போட்டு வச்சிருக்கிறேன், இந்த வழியில நான் போனேன்னா இவ்வளவு லாபம் அடைவேன். இப்போ அது மாதிரி நிறைய அதுக்கான சீட்டு இந்த இதெல்லாம் நிறைய வழிகள்லாம் அதுக்கு சிட் பண்ட் அப்படின்னு எல்லாம் அதுலலாம் அவங்க என்ன செய்யறாங்க, முதலீடு பண்ணிட்டு நமக்கு அதை 2 பங்கா 4 பங்கா 10 பங்கா திரும்பி வரும் அப்படின்னு சொல்லி ஏமாறுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா அதுல லாபம் அடைகிறவங்களும் இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு மாயை தான் இந்த உலகத்துல. அந்த மாதிரி ஒரு மாயத்தன்மையில எல்லாம் என்ன செய்வாங்க, சொத்து சேகரிக்கணும் அப்படிங்கிறதுனால கண்ணை மூடிக்கிட்டு அதுல எல்லாம் கொண்டு பணத்தை ஃபர்ஸ்ட் முதலீடு பண்ணுவாங்க தப்பான வழியில. அப்புறம் தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். இதுல ஒரு பெருமை, தாங்கிட்ட இருக்கிறத அடுத்தவங்கள்ட்ட பறைசாத்திக்குவாங்க. என்கிட்ட இன்னைக்கு இவ்வளவு சொத்து இருக்குது, நாளைக்கு நான் இதை விட அதிகமா சொத்து சேர்த்து வச்சிருப்பேன் பாரு. யாருக்கு சேர்க்கறாங்க, அவன் போகும்போது என்னத்தை எடுத்துக்கிட்டு போறான். இப்போ நம்ம நாட்டு தலைவர்கள் அரசியல்வாதிகள்லாம் இப்படிதான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஏகப்பட்ட ஊர்ல இருக்க எல்லா சொத்தும் அவங்க சொத்தா இருக்கும் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. ஆனா ஒருத்தவங்க இறந்து பட்டாங்கன்னு இந்த இறந்து போனவங்களை நினைச்சு பாருங்க, நம்ம ஜெயலலிதா நினைச்சு பாருங்க, அவங்க எவ்வளவோ சொத்து சேர்த்து வச்சிருந்தாங்க. நான் போகும்போது என்னத்தை கொண்டு போக முடிஞ்சது, யாரோ அனுபவிக்கிறாங்க அதை. அப்படிதான் பின்னாடி இருக்கவங்க யாரோ அனுபவிக்கிறதுக்கு இவ்வளவு பொய்யும் புரட்டும் சேர்த்து பண்ணி எதுக்கு அந்த சொத்தை சேகரிக்கணும். நம்ம வாழறதுக்கு தேவையான அளவுக்கு சேகரிச்சு நமக்கு சொத்து சம்பாரிச்சா போதும். அதுக்கு மேல எஞ்சி இருக்கிறத பகவானுக்கு நம்ம தானமா கொடுக்கணும் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அதை தான் ஒரு தெய்வீக குணம். அதை விட்டுட்டு இதை மாதிரி இருக்கிறதெல்லாம் அசுர குணங்கள்.
அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவர். இதெல்லாம் வந்து அராஜகம். நம்ம எதிரியை வந்து ஒழிச்சு கட்டணும், அவங்க இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே வந்து அராஜகத்துல வருது. அவனும் ஒரு ஆத்மா, அந்த ஆத்மாக்குள்ளேயும் வந்து பரமாத்மா இருக்கிறாரு அப்படிங்கிறத உணராத நிலையில இருக்கக்கூடியவங்க தான் இந்த மாதிரி எண்ணங்கள்ல ஈடுபடுவாங்க. நானே எல்லாவற்றின் இறைவன், தன்னையே வந்து என்ன செய்யறது, இறைவனா நான் தான் கடவுள். அந்த மாதிரி இப்ப கூட போலி சாமியார்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க என்ன செய்வாங்க, நான் தான் அனுபவிக்கிறேன், நான் வந்து சந்தோஷமா இருக்கிறேன், என்னை விட மகிழ்ச்சியானவன் இந்த உலகத்துல யாரும் இல்லை, என்னை விட பலவான்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாங்க அந்த மாதிரி ஆளுங்க. அடுத்தது வந்து செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. இதுல அது வேற. ஒரு மரத்துல பழம் பழுத்திருக்கு அப்படின்னா அந்த பழமரத்தை நாடி என்ன பண்ணும், பறவைகள்லாம் வரும், ஏன்னா அந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு. அப்படிதான் உறவினர்களும். ஒருத்த வசதியானவனா இருந்தா அவனை வந்து எல்லா உறவினர்களும் என்ன செய்வாங்க, கொண்டாடுவாங்க, ஏன்னா அவன் நல்ல லாபம் அடைகிறாங்க. அதே அவன் வந்து ஏழ்மைப்பட்ட நிலையில இருந்தானா அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட உலகம் இது. அது புரியாம அவன் என்ன நினைக்கிறான், என்னோட செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே அப்படின்னு வந்து தன்னை தானே வந்து பெருசா நினைக்கிறான். பலம் உள்ளவனும் அப்படிதான் இருப்பான். கம்சனை சுத்தி ஏகப்பட்ட அரக்கர்கள் போய் கிருஷ்ணனை போய் கொண்டுட்டு வா அப்படின்னு சொன்னோன்னா பூதகில இருந்து இந்த அசுரர்கள் அனைத்து பேரையும் அவன் வந்து ஒவ்வொருத்தரா அனுப்புறான். ஏன்னா அவனை சுத்தி இருக்கவங்க எல்லாம் அசுர குணம் படைச்சவங்க, அவனும் ஒரு அசுர குணம் படைச்சவன். அதனாலதான் அவனை சுத்தி எல்லாரும் என்ன பண்ணாங்க, அசுர குணம் படைச்சவங்களா இருந்தாங்க. இதுலயும் அப்படிதான். இவன் வந்து என்ன பண்ணுவான், செல்வாக்கு, அவன்கிட்ட இருக்க அவன்கிட்ட இருக்க பணம், அவன்கிட்ட இருக்க பலம், இதுக்குதான் வந்து அவங்க வந்து சூழ்ந்து இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு என்னை போன்ற சக்தியுடனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. தானே என்ன செய்யறான், பெரிய சந்தோஷத்துல இருக்கேன், என்னை விட இது வந்து சக்தி உடையவன் யாருமே இல்லை அப்படின்னு ஒரு அகந்தையோட வேற அவன் இருப்பான். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். யாகம் செய்யறத வந்து பெருமைக்காக செய்யறது, தானம் கொடுக்கறத பெருமைக்காக கொடுக்கறது. இது எல்லாமே எப்படிப்பட்ட நிலைமை, அவங்க வந்து அசுரகுணம் படைத்தவர்கள். அவங்க எப்படிப்பட்ட மனிதர்கள், அறியாமையில மூழ்கி இருக்கக்கூடிய மனிதர்கள். அவங்கள பார்த்து நம்ம வந்து வருத்தப்படணும், வந்து என்ன பண்ணணும், அவங்க மேல கோவப்படக்கூடாது, அவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்படணும். அததான் நம்ம வந்து சொல்லி இருக்கிறாரு. இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா பிரகலாதனை வந்து மடியில தூக்கி வச்சுட்டு இரண்யகசிபு என்ன பண்றாரு, தன்னுடைய குழந்தை அப்படின்னு கொஞ்சுறாரு. அந்த மாதிரி கொஞ்சம் பொழுது அவர் வந்து யாரு இந்த உலகத்துல ஒரு கடவுள் இருக்காரு அப்படின்னு சொன்னா, யாரு அந்த கடவுள் பேரை சொல்லு அப்படின்னு வந்து அவங்க அப்பா கேட்கும்போது பிரகலாதன் என்ன சொல்றாரு, நாராயணன் பேரை சொல்றாரு. உடனே அவர் என்ன செய்யறாரு, தாம் பேரை சொல்லுவான்னு எதிர்பார்த்து சொல்லாதனால ஓங்கி உதைய விட்டு தூக்கி அவர் தள்ளிடுவாரு. தன்னுடைய மகன், ஆனா அவன் வந்து தெய்வ குணத்துல இருக்கான், அவன் வந்து அப்பா வந்து அசுர குணத்துல இருக்கிறான். அந்த தெய்வத்தோட பேரை சொன்னான்னா தன்னுடைய மகன் கூட பார்க்காம அவனை வந்து கொல்றதுக்கான எல்லா வேலைகளையும் அவன் ஈடுபடுவான். அதுதான் வந்து அசுர குணம் அப்படிங்கிறது. இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இங்க வந்து தேவகிக்கும் வசுதேவருக்கும் கல்யாணம் ஆகி அவங்கள புகுந்த வீட்டுல கொண்டு விட கம்சன் வந்து தேர் ஓட்டிக்கிட்டு வர்றான். அப்ப அசரீரி கேக்குது, நீ யாருக்காக இங்க தேர் ஓட்டிக்கிட்டு போறியோ அந்த பெரிய தங்க தேவகியோட வயசுல பிறக்கக்கூடிய 8வது குழந்தை வந்து உன்னை கொல்ல வருவான் அப்படின்னு அசரீரி சொன்னோன்ன உடனே அவன் என்ன செய்யறான், வாளை எடுத்துக்கிட்டு தேவகியை கொல்றதுக்கு வரான். அது அவனுடைய அசுரத்தன்மையை காட்டுது இந்த இடத்துல. அடுத்தது வந்து இது என்ன அப்படின்னா, இங்க வந்து கானகத்துக்கு போயிருக்கிறாங்க ராமர் சீதை எல்லாம் வந்து அங்க வனவாசத்துல இருக்கும் பொழுது, அப்போ வந்து அந்த சூர்பனகை வந்து ராமலட்சுமணர் மேல ஆசைப்படுறா. அவ வந்து லட்சுமணரோடைய மூக்கு அரிஞ்சு விட்டோன்னா கோபத்துல போய் தன்னுடைய அண்ணனா இருக்கக்கூடிய ராவணனை தூண்டி விட்டுறா. அங்க ஒரு அழகிய பெண் இருக்கா சீதை, அவளை வந்து நீ கவர்ந்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ராவணனை ஏவி விட்டோன்னா அவனும் என்ன பண்றான், போலீஸ் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு, இப்போ வந்து இருக்காங்கல்ல அதே மாதிரிதான் அவனும் இப்ப வந்து போலீஸ் சாமியார் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வந்து சீதைகிட்ட பிச்சை கேட்கிற மாதிரி வந்து நடிச்சு அவளை பர்ணசாலையோட அவன் கடத்திட்டு போறான். இந்த மாதிரி குணங்கள் இது எல்லாம் வந்து எப்படிப்பட்ட குணங்கள், அசுர குணங்களுக்கு உதாரணமா இவங்களெல்லாம் வந்து இங்க காட்டியிருக்கிறாங்க. மாதாஜி 16, 17. அந்த ஆச்சோபி அது படிக்கலையே மாதாஜி. பரவாயில்ல, ஆச்சோபி ஜனகம் வேண்டாம் மாதாஜி விட்டுருங்க.
சொல்லிட்டேன். आत्मसम्भवाविता सप्ता धनमानमतान्विताः यजन्ते नाम यज्ञैस्ते स्तम्भेनाविपूर्वकम् हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஓகே. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலன் இன்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். அப்படிப்பட்ட அசுர குணம் படைச்சவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிற அந்த காரணத்தினால எப்ப பார்த்தாலும் ஒரு கவலை இருக்கும். அவங்கள்ட்ட ஏகப்பட்ட கவலை இருக்கும். ஒரு ஒண்ணு பணம் சேர்க்கணும்னு கவலை, இல்லாட்டி பணம் சேர்த்தா அதை பாதுகாக்கணும்னு கவலை, இல்ல அந்த பொருளை அடையணும்னு கவலை, அது எந்த வழியில அடையலாம்னு யோசிச்சு வச்சு அதை அடைய முடியலன்னா அதுக்கு ஒரு கவலை. இப்படி பலவிதமான கவலைகள்ல அவங்க என்ன பண்றாங்க, குழப்பமுற்று மோக வலை. இங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, மோக வலை, மோகஜால சமாவுர்தா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மோக வலையில என்ன செய்யறாங்க, மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கிட்டு ஒரு குழப்பமான நிலையில அவங்க இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாலே அவங்களுடைய குழப்ப முகம் தெரியுது. அப்படிப்பட்டவர்கள் புலன் இன்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி தன்னுடைய புலன்களை திருப்திப்படுத்துறதுக்கான செயல்களில் ஈடுபட்டு என்ன அடைகிறாங்க, கடைசியில நரகத்தில் வீழ்ச்சி அடைகின்றனர். அவங்களுக்கு வந்து இந்த பூவுலகம் கூட அவங்களுக்கு பிறவி கிடைக்காது. எங்க போறாங்க, நரகலோகத்துல வந்து பகவான் வந்து பிறவி எடுக்க வைக்கிறாரு. அப்படி அதுதான் அவங்க கண்ட பலனா இருக்குது. அடுத்தது வந்து செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு பணம் இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு கர்வம், அது வந்து பொய்யான ஒரு போலி கௌரவம். அந்த கௌரவத்துல வந்து அவங்க மயங்கி தண்ணில் திருப்தி விட்டு அவங்க என்ன செய்யறாங்க, நான் பெரிய பணக்காரன், என்கிட்ட எல்லாரும் அடிமைப்பட்டு கிடக்கணும், நான் காலால இட்ட வேலையை அவங்க தலையால செய்யணும் அப்படின்னு எல்லாம் அவங்க வந்து ஒரு அகங்காரத்தோட தனக்குத்தானே ஒரு திருப்தி அடைஞ்சு என்ன செய்யறாங்க, திமிரோட விளங்கக்கூடிய அவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் அவங்க என்ன செய்வாங்க, பகவான் வகுத்த திட்டம், சட்ட திட்டம்னு ஒண்ணு இருக்கு, வேதங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்களை கடைபிடிக்கிறது. நம்ம வாழக்கூடிய இந்த நாட்டுக்குன்னு ஒரு சட்ட திட்டம் இருக்கு. நம்ம வந்து இன்னென்ன இதுலதான் நம்ம செஞ்சாகணும். நம்மளுடைய அரசாட்சியில நம்ம குடியரசு ஆட்சியா இருந்தா கூட நம்ம வந்து சில கட்டுப்பாட்டு திட்டத்தோட தான் நம்ம வாழணும். நம்ம இஷ்டத்துக்கு எல்லாமே நம்ம வந்து செய்ய முடியாது. முக்கியமா வந்து ஒரு ஒண்ணுக்கும் கவர்மெண்ட்ல வந்து பர்மிஷன் வாங்கணும். ஒரு கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற ஒருவர் வந்து ஒரு இடம் வாங்குறாங்க, ஒரு வீடு கட்டுறாங்கன்னா கவர்மெண்ட்ல பர்மிஷன் வாங்கிதான், இவங்க காசை போட்டுதான் இவங்க வாங்க போறாங்க, கட்ட போறாங்க. ஆனாலும் கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் கொடுத்தாதான் அவங்க வந்து அந்த இடத்த வாங்க முடியும். ஒரு இன்ஃபர்மேஷன் ஆச்சு பண்ணிட்டு தான் அவங்க வந்து அந்த வீட்டை வாங்கலாம், கட்டலாம், எது வேணாலும் செய்யலாம். டாக்ஸ் கட்டுறோம். அந்த மாதிரி நிறைய சட்டத்திட்டம் இந்த நாட்டிலேயே இருக்குது. பகவானுடைய சட்டத்திட்டம்னு வர்ணாசிரம தர்மங்கள் பற்றி அவங்க பகவான் கொடுத்திருக்கிறாரு. வேதங்க சாஸ்திரங்கள் நிறைய கொடுத்திருக்கிறாங்க. அதுல இன்னென்னதான் கடைபிடிக்கணும், இன்னென்னது செய்யக்கூடாது, செய்யக்கூடிய செயல்கள், செய்யக்கூடாத செயல்கள், பிரவருத்திம்சன் நிவருத்திம்சன் படிச்சோம். அந்த மாதிரி செயல்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் எல்லாம் யார் பின்பற்ற மாட்டாங்க, இந்த அசுர குணம் படைத்தவர்கள் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். அவங்க செய்யக்கூடிய யாகம் எப்படிப்பட்டது அப்படின்னா, பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு செய்யக்கூடிய யாகங்கள். அது வந்து சொல்லப்படாத அந்த யாகங்கள் வந்து அந்த அவங்க செய்யக்கூடிய யாகங்கள் வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாததா இருக்கும். தானே தனக்குத்தானே ஒரு வழிமுறையை அவங்க ஏற்படுத்திக்கிட்டு ஒரு கர்வத்தோட அவங்க அந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபாடு செய்யறாங்க அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. 18. ஹரே கிருஷ்ணா. அகங்காரம் பலம் தர்வம் காமம் க்ரோதம் ச சம்ஸ்ரிதாः மாமாத்ம பரதேகேஷு பிரவிஷந்தோப்யசூயகாः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, அகங்காரம் அந்த ஃபால்ஸ் ஈகோ, அப்புறம் பலம், தனக்குத்தானே நான் வந்து பலவான் அப்படி, தற்பெருமை, அவங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அகங்காரம், தன்கிட்ட இருக்க பணவசதி பொறுத்து அவங்களுக்கு தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறர் உடல்களிலும் விட்டுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு அவங்க என்ன செய்யறாங்க, இறைவனை பார்த்தே வந்து பொறாமை அடைகிறாங்க. தன்னுடைய உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா கூட அவங்க மேல கூட அவங்க பொறாமை அடைகிறாங்க.
மற்றவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கடவுள் பார்த்தும் அவங்க வந்து பொறாமை அடைகிறாங்க. அப்படின்னா என்ன காரணம்? அவங்க பகவானுக்கிட்ட இருக்க அந்த ஐஸ்வர்யங்களை பார்த்து அவங்களுக்கு பொறாமை. அதனால என்ன பண்றாங்க? உண்மையான மதத்தினை நிந்திக்கின்றனர். அதை வந்து அவங்க மதிக்கிறது இல்லை. இப்ப இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா இது வந்து அந்த இது யுதிஷ்ட மகாராஜா வந்து என்ன பண்றாங்க? ராஜசூய யாகம் செஞ்சதுக்கு அப்புறம் வந்து அங்க கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை கொடுக்கறதுக்காக அவங்க வந்து அந்த சிம்மாசனத்துல அமர்த்தி இருக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த சிசுபாலன் அவன் யாரு அப்படின்னா பகவானுடைய அத்தை பையன் தான். நம்ம வந்து சிசுபாலன், தந்தவக்ரன் அவங்க 2 பேரும் ஒரு தாய் பிள்ளை, அத்தை பிள்ளை. அது மாதிரி நம்ம அர்ஜுனர், பாண்டவர்கள் எல்லாம் இன்னொரு அத்தை பிள்ளை, குந்தியோட பிள்ளை, இன்னொரு அத்தையோட பிள்ளைங்க. இப்படி அவங்க உறவினர் தான். ஆனா இவனோட முன்னே வர்றாரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் வைகுண்டத்துல ஜெய விஜயர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பகவானுடைய வைகுண்டத்துல காவல்காரர்கள், அந்த கேட் கீப்பர்ஸா இருந்தவங்க 2 பேரு. அவங்க 2 பேரும் என்ன செய்யறாங்க? சனக சனாதி முனிவர்கள் 4 பேரும் பகவானை வந்து தரிசனம் பண்றதுக்கு வரும்பொழுது அவர் வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க போங்க, இப்ப பார்க்க முடியாதுன்னு சொல்லி அவங்கள வந்து உள்ள விட மாட்டேன்னு தடை பண்றாங்க அந்த ஜெய விஜயர்கள். உடனே அந்த முனிவர்களுக்கு வந்து சனகாதி முனிவர்கள் நல்ல பிரம்ம ஞானிகள் அவங்க. அதனால அவங்க என்ன செய்யறாங்க? தன்னுடைய தவ வலிமையால இவங்களுக்கு வந்து சாபம் கொடுத்துட்றாங்க. நீங்க 2 பேரும் போய் பூ உலகத்துல போய் போறாங்க அப்படின்னு சொல்லி. உடனே அவருக்கு உங்களுக்கு பயம் வந்துருது. போய் அங்கிருந்து அப்பதான் பகவான் உள்ள இருந்து வெளியில வரார். வந்து என்ன சொல்றாரு? அதெல்லாம் நடக்கட்டும் தான் அவர் காத்திருந்தாரு. காத்திருந்துட்டு வெளியில வந்து என்ன செய்யறாரு? நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி, உங்களை விட்டு நான் பிரிஞ்சு எப்படி இருப்பேன் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ வந்து உனக்கு 2 வேற ஆப்ஷன் தரேன், நீ அந்த ஆப்ஷன்ல எதை வேணா சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டோன்னா, கெட்டவங்களா முகம் மோசமானவங்களா அசுர பிறவியில எடுத்து 3 பிறவியில இருந்து என்னை வந்து சேர்ந்துடலாம் ஒரு ஆப்ஷன். இன்னொன்று ரொம்ப ரொம்ப நல்லவங்களா பலகாலம் ரொம்ப எத்தனை ஆண்டு காலம்னு கணக்கே இல்லை, அந்த அத்தனை ஆண்டு காலம் பூமியில வாழ்ந்துட்டு திரும்பி வந்து என்ன அடையலாம். இந்த 2ல எது தேவை? நீங்களே சூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க 2 பேரும் உங்களை பிரிஞ்சு எங்களால ரொம்ப காலம் இருக்க முடியாது, நாங்க அசுரர்களா கெட்டவங்களாவே பிறந்து 3 பிறவியில உங்களை வந்து நாங்க அடைஞ்சிடுறோம் அப்படின்னு வந்து ஜெய விஜயர்கள் வேண்டிக்கிட்டு பூமிக்கு வர்றாங்க. அவங்க தான் என்ன செய்யறாங்க? முதல் பிறவியில வந்து இரண்யாட்சனும் இரண்யகசிபுமா வந்து அவங்க பிறவி எடுக்கிறாங்க. அந்த இரண்யகசிபு வந்து நம்மளுடைய நரசிம்ம பெருமாள் வதம் பண்றாரு. இரண்யாட்சனை வந்து வராக பெருமாள் வந்து வதம் பண்றாரு. அந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பிறவியில வந்து அவங்க வந்து ராவணனும் கும்பகர்ணனுமா வந்து பிறவி எடுக்கிறாங்க. அப்ப ராமர் வந்து ராமாவதாரத்துல வந்து அவங்க 2 பேரையும் வதம் பண்றாரு. 3வது பிறவியில தான் இங்க வந்து சிசுபாலன் அவனுடைய தம்பி தந்தவக்ரன் அப்படி 2 பேருமா வந்து பிறவி எடுக்கிறாங்க. அப்ப வந்து பிறக்கும் போதே சிசுபாலன் என்ன செய்யறான் அப்படின்னா இந்த கிருஷ்ணாவதத்துல கிருஷ்ணரால வதம் பண்றாங்க அவங்க. சிசுபாலன் என்ன பண்றான்? பிறக்கும் போதே 3 கண்ணு 4 கைகளோட அவன் பிறக்கிறான். அதை பார்த்துட்டு அவங்க அம்மாவுக்கு வந்து இது என்னது இது இப்படி இருக்கு? குழந்தைன்னா நார்மலா வந்து 2 கண்ணும் 2 கையும் தானே இருக்கணும், இது வந்து 3 கண்ணோட 4 கையோட பிறந்திருக்கே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு வந்து தெய்வத்தோட குரல் கேட்கும், கவலைப்படாத, இவரை யாரு வந்து கொல்ல போறாங்களோ அவங்க வந்து பார்த்த உடனே அவருக்கு இருக்க அந்த 3வது கண்ணும் அந்த 2 எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கைகளும் மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னவன் அப்பதான் வந்து என்ன பண்ண கிருஷ்ணர் அங்க வருவாரு. கிருஷ்ணரை பார்த்துட்டு அவர் தொட்ட உடனே அந்த 3வது கண்ணும் அந்த 2 கைகளும் அவருக்கு மறைஞ்சு போயிடும். அப்ப அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடும், ஆஹா வந்து நம்ம பையனை கொல்ல பிறந்தவன் கிருஷ்ணன் தான் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன கேட்குறாங்க? கிருஷ்ணர்கிட்ட வந்து, அப்பா தம்பி குழந்தாய், நீ வந்து என்னோட பையனை வதம் பண்ணிடாத, கொஞ்சம் பார்த்துக்கோ, உன்னாலதான் அவன் கொல்லப்பட போறான்னு சொல்லிட்டாங்க, தயவு செஞ்சு அவங்கள கொல்லாத அப்படின்னா. அப்ப அவர் சொல்றாரு, அத்தை நீங்க கவலைப்படாதீங்க, அவர் வந்து தப்பு செய்யாம இருக்கிறவர்ல நான் அவரை துன்பப்படுத்தவே மாட்டேன், அப்படியே ஒரு தப்பு பண்ணா நான் ஒரு 100 தப்பு வரையிலும் நான் மன்னிப்பேன், அதுக்கு மேல 100 தப்புக்கு மேல நான் வந்து தண்டனை கொடுத்துருவேன் அப்படின்னு பகவான் வந்து வாக்கு கொடுக்குறாரு. அது தெரிஞ்சுக்கிட்டு சிசுபாலனும் தப்பெல்லாம் செய்யாம தான் வாழ பார்ப்பான், மேக்சிமம் வாழ்ந்துகிட்டு இருப்பான். ஆனாலும் இந்த ராஜசூய யாகத்தின் போது வந்து என்ன பண்ணுவான்? அவனுக்கு வந்து இந்த துரியோதனர்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த பக்க பலத்திலையும் வந்து என்ன பண்ணுவான்? ஒரு கர்வம் வந்துடும் அவனுக்கு. அந்த நேரம் வந்துடுச்சு, அவன் என்ன பண்றான்? பகவானை பார்த்து தப்பு தப்பா பேசுறான், நிறைய இகழ்ச்சி.
அவரை வந்து பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். பகவான் வந்து 1 2 3ன்னு கவுண்ட் பண்ணிக்கிட்டே வராரு. கடைசி இது 100வது தப்பு பண்ணி முடிச்ச உடனே என்ன பண்றாரு, சக்கராயுதத்தை எடுத்து விடுறாரு. அது போய் அவனோட கழுத்தை அறுத்து அவனுடைய ஆத்மா எங்க போகுது, அங்க பாருங்க பகவானோட போய் ஒண்ணு சேருது, மெர்ஜாவுது அங்க போய். அந்த மாதிரி அவன் இறந்து போடுறான். இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில வரும்போது தந்தவக்ரன் என்ன பண்ணுவான், அவனும் வந்து எப்படி நீ என்னோட அண்ணனை நீ கொன்ன, ஜராசந்தனை கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து போருக்கு வருவான். அங்க அவனையும் வந்து அவர் வந்து பகவான் வந்து வதம் பண்ணுவாரு. இப்படி இந்த 3 பிறவிகள்லயும் அவங்கள பண்ணிட்டு திருப்பி அவங்க வந்து ஜெய விஜயர்களா அவங்களுடைய இருப்பிடத்துக்கு போயிடுவாங்க. இது எல்லாமே பகவானுடைய விளையாட்டு தான். ஆனா எதுக்காக சொல்றாங்க, அசுர குணம் படைத்தவர்களுடைய தன்மையை நமக்கு காட்டுறதுக்காகவே இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் வரலாற்றுல பகவான் வந்து நிகழ்த்தி இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மாதாஜி 19. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। तानहं विश्व क्रूरान् संसारेषु नराधमान् शिवां यजस्रम् अशुभान् आश्रिष्य एव योनिषु। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. அதாவது பகவான் என்ன சொல்றாரு, பொறாமையுடன் இந்த மாதிரி பொறாமை பிடிச்சு கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். நம்மளுடைய ஜட வாழ்க்கையை வந்து என்ன சொல்றாரு பகவான், கடல் தான் சம்சார கடல். அந்த கடல்ல வந்து பல்வேறு விதமான அசுர இனங்களுக்குள்ள நான் நிரந்தரமா தள்ளி விட்டுருவேன். இப்ப வந்து அவங்க சிசுபாலன் இருந்தான்னா அவன் வந்து அவனோட முற்பிறவி ஜெய விஜயர்கள், அவங்க அதனால அங்க போயிட்டு சேர்ந்துடுறாங்க. ஆனா நம்ம மனிதர்கள்லாம் அதை பார்த்துக்கிட்டு பண்ணணும்னா என்ன ஆகும், மிருக இனத்திலையும் பாதாள உலகத்திலையும் தான் போய் பிறந்து நாம வந்து கஷ்டப்படணும். பகவான் அந்த மாதிரி மனிதர்களை நரக உலகங்களுக்குள்ள தள்ளுகின்றேன் அப்படின்னு வந்து பகவான் வந்து இங்க சொல்றாங்க. இதை பாருங்க, அவங்க நரக உலகத்துல வந்து எப்படி தள்ளி எப்படி விழுந்துகிட்டு இருக்கோம்னுட்டு அதைதான் இங்க காட்டியிருக்கு. 20 பிரபு. हरे कृष्णा माता जी। आशिरं योनिं आपन्ना मूढ़ा जन्मनि जन्मनि माम अप्राप्यव कौन्तेय तदो यान्त यद माम कदीन। हरे कृष्णा माता। ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் மறுபடியும் அந்த அதிலேயே பிறந்துகிட்டு இருக்கக்கூடிய அத்தகையவர்கள் என்ன செய்ய முடியாது, என்றுமே என்னை அடைய முடியாது, பகவானை சென்று அடையவே முடியாது. அவங்க அதிலேயே கடந்து உழண்டுகிட்டே இருக்க வேண்டியதான். படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றனர். மேலும் மேலும் அதுல பாவத்தை செஞ்சு இன்னும் மோசமான நிலையில அவங்க மூழ்கிட்டே இருப்பாங்க. அப்ப அவங்கள கரையேத்துறது யாரு, மறுபடியும் அவங்க எந்த நிலைக்கு நல்ல நிலைக்கு வரணும்னா யாரால முடியும், பகவான் வந்து ஒரு ஆன்மீக குரு மூலமா அவங்களுக்கு ஒரு துணையை வந்து அனுப்பி விடுவாரு. அதுவும் வந்து பகவானே செய்வாரு. ஹரே கிருஷ்ணா பிரபு. 21. हरे कृष्णा माता जी। त्रिविधं नरकस्येदं द्वारं नाशनम् आत्मनः कामक्रोधस्तद लोभस् तस्मात् एतत्त्रयं त्यजेत्। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. காமம், கோபம், பேராசை இந்த 3 குணங்கள் என்னது, நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் அப்படின்னு அழகா சொல்லிட்டாரு. நரகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே காமம் படலாம், கோபப்படலாம், பேராசைப்படலாம். இது வந்து அழகா பகவத்கீதையில பகவானுடைய திருவாயால அமிர்தம் போன்ற இந்த பகவத்கீதை வாயிலால நம்ம படிச்சுட்டோம். அதனால நம்ம என்ன செய்யணும், காமம், கோபம், பேராசையிலிருந்து விலகி வாழ கத்துக்கணும். நரகத்துடைய கதவுகள் அப்படின்னு இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். நமக்கு கொஞ்சம் வந்து நமக்கு மூளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், நம்ம இந்த வெளியில எல்லாம் பின்பற்றி போகக்கூடாது. இப்போ வந்து இங்க மேல போகக்கூடிய அந்த பகவானுடைய இருப்பிடத்துக்கு போகக்கூடிய அந்த வழி இருக்குது. ஆனா இந்த பாருங்க, இங்க லஸ்ட், இங்க கிரீடு, இங்க ஆங்கர், இது 3 என்ன செய்யுது, அவங்கள பிடிச்சி இழுக்குது. மேல ஏறிக்கிட்டு இருக்கவங்கள வந்து என்ன பண்ணுது, நம்ம இந்த காமம், கோபம், பேராசை 3 மேல ஏற விடாம பகவானுடைய இருப்பிடத்துக்கு போக விடாம பிடிச்சு கீழே இந்த பூலோகத்துக்கு, இங்க மாயாதேவி இருக்கிறாங்க, அவங்க ரெடியா காத்துக்கிட்டு இருக்காங்க அவங்கள கட்டி போட. இந்த நிலைக்கே வந்து என்ன செய்யுது, அது 3 வந்து கீழே வந்து நம்மளை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இதுல காட்டுறாங்க. 22 பிரபு.
हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. वेदैर् विमुक्त कौन्तेय तमो त्वयिरस् त्रिभिर्नरः आसरत् यात्मन श्रेयस् तदो याति परां गतिम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலும் தப்பிய மனிதன். எந்த 3 கதவு? காமம், கோபம், பேராசை. இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் ஃபர்ஸ்ட் நிலை வந்து ஒரு ஆன்மீக குருவை நம்ம வந்து அவருடைய பாதங்கள்ல நம்ம சரணடையணும். இப்ப இங்க பாத்தீங்கன்னா, இங்க ஒரு குரு இருக்கிறாரு, ஒரு சீடன் இருக்கான். அவர் வந்து அந்த குரு கிட்ட சரணடைகிறான். அப்போ வந்து அந்த குரு என்ன செய்யறாரு? கை காட்டுறாரு. கையை காட்டி எங்க இருக்கிறாரு? பகவான் கிருஷ்ணரும் ராதையும் இருக்கக்கூடிய அந்த மேல் உலகத்தை அவர் கை காட்டுறாரு. காட்டிட்டு அந்த இடத்துக்கு போறதுக்கான வழிமுறைகளை அவர் வந்து அந்த சீடனுக்கு சொல்லி கொடுக்கிறாரு. என்னென்ன படிக்கட்டு இருக்கிறதுக்கு? அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஃபர்ஸ்ட் வந்து ஆன்மீக குருவை தஞ்சம் அடைதல். 2வது வந்து ஸ்டடி ஆஃப் த வேதா, வேதங்களை படிக்கிறது. 3வது ஆஸ்டரிட்டி, தவங்கள். சென்ஸ் கண்ட்ரோல், புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும். அடுத்தது ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், ஆன்மீக ஞானத்தை அறிந்து கொள்ளுதல். இது இந்த மாதிரி படிக்கட்டுகள் வழியா என்ன செய்வாரு? ஆன்மீக குரு என்ன செய்வாரு? அவருடைய கையை நம்ம பிடிச்சுக்கிட்டோம்னா அவரு நம்மளை இதை படிப்படியா இந்த நிலைகள்ல நம்மளை அழைச்சிட்டு போய் கடைசியா நம்ம சென்று சேரக்கூடிய அந்த பரம இலக்காய் இருக்கக்கூடிய அல்டிமேட் கோல், அதுதான் நமக்கு போறக்கூடிய இடம். ஒவ்வொரு உயிர் வாழியும் அல்டிமேட் கோல் எதுன்னா பகவானுடைய திருவடிகள். அந்த திருவடிகள்ல வந்து நம்ம ஆன்மீக குரு என்ன செய்வாரு? அங்க வழி நடத்திக்கிட்டு போவாரு. அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம என்ன செய்யணும்? காமம், கோபம், பேராசை அந்த 3ஐயும் ஃபர்ஸ்ட் விடணும். 2வது ஒரு ஆன்மீக குருவோட பாதங்களை நாம வந்து கெட்டியா வந்து பிடிச்சுக்கணும். இது வந்து நாம செய்யக்கூடிய செயல்கள். 23 பிரபு. हरे कृष्ण. ஹரே या கிருஷ்ணா. शास्त्र विधिम् उत्सृज्य वर्तते कामकारदः रससिद्धिम् अवाप्नोति रसिकं न परां गतिम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. அந்த மாதிரி நம்ம அந்த குரு காட்டுற வழியை விட்டுவிட்டு நாம என்ன செய்யறோம்? சாஸ்திரங்களை மீறுறது. அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்ட விதிமுறைகள் படி நம்ம வாழாம இங்க பாத்தீங்கன்னா அந்த இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், கேம்பிளிங், மீட் ஈட்டிங், அப்புறம் இன்டாக்சிகேஷன், இந்த 4 வகையான வழிகளும் தவறான வழி. ஒழுங்குமுறை கட்டுப்பாட்டு விதிகளை தாண்டியது. அந்த இதெல்லாம் வந்து எதுல சொல்லியிருக்காங்க? சாஸ்திரங்கள்ல சொல்லப்படாதது. இது எல்லாத்தையும் நம்ம கைவிட்டுட்டு இதை கைவிடாம அவன் என்ன பண்ணுவான்? தன்னுடைய மனம் போன போக்குல அவன் என்ன செய்யறான்? இந்த உடல்ல அனுபவிக்கக்கூடிய சுகங்களை, புலன்கள் திருப்தி அவன் செய்யும் பொழுது அவன் அப்படி என்ன பண்ணுவான்? உண்மையான சுகம், பரம சுகம், பரம இலக்கு, பகவானுடைய இருப்பிடத்தை அவனால அடையவே முடியாது. அவன் என்ன செய்வான்? இந்த நரகமாகிய இந்த உலகத்திலேயே பிறந்து பிறந்து அவன் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டியதான் அப்படிங்கிறத பகவான் சொல்றாங்க. 24 பிரபு. हरे कृष्ण माताजी. तस्मात् शास्त्रं प्रमाणं दे कार्याकार्य वयस्तदिहौ ज्ञात्वा शास्त्रविदो मोक्तं कर्म कर्तुम् इहार्हसि. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. எது கடமை எது கடமையில்லை என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரங்கள் விதிகளை நம்மளால தனியா படிச்சு புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. ஏன்னா சாஸ்திரங்கள் எக்கச்சக்கமா இருக்குது. வேதங்கள் 4 வேதங்கள் இருக்குது. முதல்ல அந்த நம்மளுக்கு வந்து என்ன தெரியாது? அந்த சான்ஸ்கிரிட் மொழியே தெரியாது. அப்ப அந்த சாஸ்திரங்களை என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறது நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. அதுக்குதான் நாம என்ன செய்யணும்? ஒரு ஆன்மீக குருவை அணுகணும். அவர் என்ன சொல்லியிருப்பாரு? நமக்கு சாஸ்திரங்கள்ல உள்ள செய்திகளை நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. அப்ப நம்மளுடைய கடமை எது, நம்ம கடமையற்றது எது, இது எல்லாம் வந்து நம்ம ஒருத்தவங்க வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். நம்ம படிப்படியா தான் முன்னேற முடியும். படார்னு இங்க வந்து தாண்டி எல்லாம் போயிட முடியாது. நம்ம ஒரு உதவி, குருவோட உதவி இல்லாம நாம வந்து எந்த செயலும் செய்ய முடியாது. பல காலமா நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? பாவங்களை செஞ்சு இருந்துட்டு இருக்கிறோம். திடீர்னு நம்ம ஒரு நல்ல செயல்களில் ஈடுபட்டு நம்ம வந்து முக்திக்கான வழியை அடைய முடியாது. ஒரு படிப்படியா ஒவ்வொரு ஸ்டேஜா தான் நம்மளால
மாற முடியும். அப்படி மாறும்போது அதுல சொல்லப்பட்ட சட்டதிட்டங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது வழியா அவங்க நடக்கணும். இப்ப இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல இங்க ப்ளூ கலர்ல இருக்கிறவர் வந்து பகவான் கிருஷ்ணர், இங்க பொன்னிறமா இருக்கிறவர் வந்து பலராமர். இவங்க 2 பேரும் குழந்தையா இருக்கும் பொழுது என்ன செய்யறாங்க, இங்க வந்து சாந்திமணி முனிவர் அப்படிங்கிற அந்த குரு கிட்ட போய் குருகுலத்துல கலைகள் எல்லாம் கத்துக்கிறாங்க. அவங்க பகவான், அவங்களுக்கு கலைகள்லாம் கத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிரபஞ்சத்தையே தோற்றுவிச்சவரு, அவருக்கு எல்லா விதமான ஞானமும் இருக்கு. ஆனாலும் அவர் வந்து போய் ஒரு குருவை நாடி கத்துக்கிறாரு, அறிவு ஞானத்தை கத்துக்கிறாரு. எதுக்காக? ஒரு வழிகாட்டுறாரு. பகவானா இருந்தா கூட அந்த முறைப்படிதான் வாழணும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு வழிகாட்டியா அந்த இடத்துல அவர் வந்து செயல்படுறாரு. 64 நாள்ல 64 கலைகளையும், கலைகள் 64மாங்க, அந்த 64 கலைகளையும் 64 நாள்ல கத்துக்கிட்டு அவர் வந்து திரும்பி வர்றாரு. நமக்காக தான் வந்து இந்த இதெல்லாம் அவர் செயல்பாடுகள் அனைத்துமே அவர் தனக்காக எதுவுமே செய்யல, நமக்கு ஒரு உதாரணமா முன்னுதாரணமா அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறாரு. அதுதான் வந்து இங்க காட்டியிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபு, நீங்க பலஸ்ருதி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சித் இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தைவாசிரம் விவாக யோகோ நாம சோடோமோஸ்தியாய. ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். தேங்க்யூ டிவோட்டீஸ், பொறுமையா இருந்தீங்க. இதெல்லாம் கிளாஸ்ல எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சாப்டரோட என்ன சொல்லி இருக்கிறாங்க, தெய்வீக குணங்கள் என்னென்ன, அசுர குணங்கள் என்னென்ன, அது நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை மாத்திக்கணும், இந்த குணங்களை வளர்த்துக்கிட்டதுனால தெய்வீக குணங்கள் இருக்கவங்க எங்க போவாங்க, அசுர குணத்துல இருக்கவங்க எங்க போவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பகவான் வந்து அழகா இதுல வந்து சொல்லி இருக்கிறாங்க. தேங்க்யூ மாதாஜி, லதா மாதாஜி, தேங்க்யூ. அதுபடி நம்ம என்ன செய்யணும், நம்ம வாழ்க்கைய அந்த வழியில நம்ம கொண்டு போகணும். பகவத்கீதையை சும்மா படிக்கிறதுக்காக மட்டும் நம்ம வரல, அதுபடி நம்ம வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு போகணும். அதுதான் முக்கியமான கருத்து. அதுக்காக தான் வந்து இதுல நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். சும்மா அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை விட்டுட்டு போக கூடாது. அதுபடி நம்ம வாழ்க்கைய கொண்டு. ஹரே கிருஷ்ணா பிரபு, சதாசிவம் பிரபு. நன்றி பாலாஜி. நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஜானகிராமன் பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே மாதாஜி ஜெயஸ்ரீ கண்ணன் வர்றது இல்லையா? அப்போ வர்றதுக்கு வரல பிரபு. வேற ஏதாவது கிளாஸ் இருக்கலாம் உங்களுக்கு. நிறைய மிஸ் பண்றேன், பார்க்கல எங்கேயும் அவங்கள. காலையில கூட பார்க்க முடியுது. ஆமா, பாகவத கிளாஸ்ல கூட காணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. மகேஸ்வரி மாதாஜி பிரணாம்ஸ். லதா ஹரே கிருஷ்ணா. லதா ரவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவித்யா மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி. ஒண்ணுமே தெரியல. நம்ம குரூப்ல ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. நம்ம குரூப்ல போட்டிருக்கேன், நம்ம எப்படி இதெல்லாம் செய்யணும்னு அந்த யாத்ரா பத்திய டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், படிச்சு பாருங்க. ஏதாவது புரியலன்னா கேளுங்க. யாத்திரை வர விருப்பப்படுறவங்க அதுல வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. மாதாஜி கேலண்டர் கிடைச்சதா மாதாஜி? இஸ்கான் கேலண்டர். இஸ்கான் கேலண்டர் பார்க்கல மாதாஜி. அந்த லிங்க் போட்டாங்க மாதாஜி, லிங்க். அதான் நான் டிசம்பர் பார்த்துட்டே இருந்தேன், அதை பார்த்து இன்னைக்கு பல்ராம் ஜெயந்தி, பரசுராம் ஜெயந்தி சொன்னாங்க மாதாஜி. ஏதோ பல்ராம் ஜெயந்தி இப்ப ஆகஸ்ட் பல்ராம் ஜெயந்தி. பரசுராம் ஜெயந்தி இருக்கலாம். நம்ம கிளாஸ்ல சொல்லிடுவாங்க. பரசுராம் பரசுராம் ஜெயந்தி போட்டுருந்தாங்க மாதாஜி. இருக்கும், அது இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம்.
ஹரே கிருஷ்ண இந்த பழைய மாதாஜி. கேலண்டர்னா என்கிட்ட இருக்கு மாதாஜி. 24th கேலண்டர் என்கிட்ட இருக்கு. 25 கேக்குறீங்கன்னு வச்சுட்டு இருந்தான் நான். நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னாலே வந்துடும். இஸ்கான் கேலண்டர்னு போட்டீங்கன்னா உடனே காட்டும். அதுல போட்டீங்கன்னா எல்லாம் ஜனவரி சரி மாதாஜி. டிசம்பர் வரலும் உள்ள எல்லா டீட்டெயில்ஸும் அதுல இருக்கும். 24th இருக்குது என்கிட்ட. இன்னொரு லிங்க் அனுப்புனா மாதாஜி. அது ஏகதசி லிங்க் இருக்கும். இஸ்கான் கேலண்டர் எல்லாமே லிங்க் இருக்கும். டச் அது மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி இருந்தா அனுப்புவாங்க பார்த்தேன். அதுதான் மாதாஜி கேட்டேன். ஓகே மாதாஜி. எல்லாமே இருக்கும் அதுல இருக்கும் மாதாஜி. ஆமா, வைஷ்ணவ பாடலாம் இருந்துச்சு மாதாஜி அதுல. டைப் பண்ணுங்க கூகுள்ல போய் இஸ்கான் கேலண்டர்னு போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா காட்டிடும். சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் லீவ் ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாருக்கும் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லைன்னு நினைக்கிறேன். லீவ் ஆயிக்கலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாகவத நீரை வேறு கூத்துறீங்க. பக்தின்ற வேர் கூத்துறீங்க. அத புடிச்சு நாங்க பற்றி ஏறி வரணும் எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. இப்ப பகவத்கீதையை முடிச்சோன்னே உங்களுக்கு அடுத்தது பக்தி வைபவ ஆரம்பிப்பாங்க. நாங்க இப்ப ஆரம்பிச்சிருக்கோம்ல அது மாதிரி. அதுக்கு நீங்க வந்து ஒரு எத்தனை பேர் படிக்கிறீங்க பக்தி சாஸ்திரியில? 13 பேர் மாதாஜி. 13 பேர் இருக்கீங்களா? கண்டிப்பா அப்படின்னா உங்களுக்கு இப்ப கிளாஸ் இப்ப இருக்கு மாதாஜி. ஆதிக்கு வந்து உடம்பு சரியில்லை, வரல. ஒரு ஒரு 2-3 வாரமா வரல யார் அவங்க. இப்ப நடத்துதா இன்னைக்கு? மோகன்தாஸ் பிரபுஜி அவங்கதான் நடத்துறாங்களா? நடத்த மாட்டாரு மாதாஜி. ரிவைஸ் பண்ணாரு. அந்த கொஸ்டின் அந்த செகண்ட் கொஸ்டின் நடத்துறாரு மாதாஜி. ஓகே ஓகே. இல்லைன்னா தாரணிஸ்ரீ மாதாஜி டைம் இருந்தனா அவங்க வருவாங்க. ஆமா மாதாஜி. ஓகே ஓகே. இப்ப ஃபர்ஸ்ட் மாடியூல் எக்ஸாம் எழுதிட்டீங்களா? முடிச்ச மாதாஜி. செகண்ட் தான் போயிட்டு இருக்கு மாதாஜி. இப்போ செகண்ட் அதான் தேர்ட் மார்க் கொஸ்டின் ரிவைஸ் பண்ணிட்டு இருக்கோம். செகண்ட் தேர்ட் முடிச்சிட்டீங்கன்னா பகவத்கீதை முடிஞ்சிடும். அப்புறம் அந்த 3ஐயும் சேர்த்து ஒண்ணா வச்சிருவாங்க. ஓ, அது 4வது எக்ஸாமா? அதெல்லாம் நடத்தி தானே வைப்பாங்க, கவலைப்படாதீங்க. ஆமா மாதாஜி. சொல்லி கொடுத்துதான் வைப்பாங்க. ராதிகா மாதாஜி நல்லபடியா குணமாகி வரட்டும். அவ்வளோ ஆட்டம் மாதாஜி. ம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் ப்ரே பண்ணீங்க அவங்களுக்காக.